ಪರಲೋಕತ್ತಿನ ಪಿದಾವಾಗಿಯ ದೇವನೇ ಈ ಒಳ್ಳೆ ಸಂದರ್ಭಕ್ಕೆ ನಾವು ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡ್ತೇವೆ ಇಂದ ನಲ್ಲ ವೇಳೆಕಾಗ ನಾವು ಉಮ್ಮೆ ಸ್ತೋತ್ರಿಕರೇ ಇಂದಿನ ಈ ಒಂದು ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿಯನ್ನು ನೀನು ಆಶೀರ್ವಾದವಾಗಿ ನಡೆಸಿ ಕೊಡೋದಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಮಾಡ್ತೇವೆ ಕರ್ತಾವೇ ಇಂದ ನಾಳಿನ ಇಂದ ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿಯೇ ನೀರ್ ಆಶೀರ್ವಾದಮಾಯ್ ನಡೆಸಿ ಕೊಡುಕ ಪೋವದಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಕಳೆದ ಅನೇಕ ವಾರಗಳಾಗಿ ನಮಗೆ ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ಬಗ್ಗೆ ಹೇಳ್ಕೊಡ್ತಾ ಬರ್ತಾ ಇದ್ದೀರಾ ಕಡಂದ ಅನೇಕ ವಾರಗಳಾಗ ತುದಿ ಆರಾಧನೆಯ ಕುರಿತು ಎಂಗಳಕ್ಕೆ ಬೋಧಿತ್ತು ವರಗ್ರಿ ಕರ್ತನೇ ಇವತ್ತು ಸಹ ನಾವು ಹೆಂಗೆ ನಿಮ್ಮನ್ನು ಆರಾಧನೆ ಮಾಡಬೇಕೆಂಬುದನ್ನು ಹೇಳ್ಕೊಡಪ್ಪ ಆಂಡವರೇ ಇಂದ್ರೆಕ್ಕೂ ಕೂಡ ನಾವು ಎಪ್ಪಡಿ ಉಂಗಳ ಆರಾಧಿಕ ವೇಂಡುಮ್ ಎಂದ್ರೆ ಎಂಗಳಕ್ಕೆ ಕಟ್ಟುತ್ತಾರು ಅಪ್ಪ ಮಾತನಾಡೋದು ನೀವಲ್ಲ ನಾನಂತ ನೀವು ಹೇಳಿದ್ದೀರಲ್ಲ ಅಪ್ಪ ಪೇಸುಗ್ರದ ನೀಂಗಲ್ಲ ನಾನು ಎಂದ್ರೆ ನೀಂಗಲ್ ಚೊಲ್ಲುಗ್ರೀರೇ ಇವಾಗ ನೀವೇ ಮಾತಾಡಬೇಕಾಗಿ ನನ್ನನ್ನ ಒಪ್ಪಿಸ್ಕೊಡ್ತೀನಿ ಕರ್ತನೆ ಇಪ್ಪಳದು ನೀಂಗಳೇ ಪೇಸನು ಸೊಲ್ಲಿ ಎಂಗಳೇ ನಾವು ಒಪ್ಪು ಕೊಡುಕರೋ ಕರ್ತಾವೇ ಪವಿತ್ರಾತ್ಮನೇ ನೀನ್ ಮಾತಾಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಕೈಲಿ ಕೇಳಕ್ ಆಗಲ್ಲಪ್ಪ ಪರಿಶುದ್ಧ ಆವಿಯಾನವರೇ ನೀರ್ ಪೇಸಾವಿಟ್ಟಾಲ್ ಎಂಗಳಾಲ್ ಕೇಟ್ಕ ಮುಡಿಯಾದ ಆಂಡವರೇ ಈ ಸತ್ಯವೇದ ತರಬೇತಿಯಲ್ಲಿ ನಿನ್ನ ಸತ್ಯವೇದದ ರಹಸ್ಯಗಳನ್ನ ನಮಗೆ ಹೇಳ್ಕೊಡ್ಬೇಕಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಆಂಡವರೇ ಇಂದ ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮ ವಗುಪ್ಪಲೇ ಇಂದ ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮತ್ತೋಡಿಯ ರಹಸ್ಯಗಳೇ ಎಂಗಳಿಗೆ ಕಟ್ಟುತ್ತಾರಂಬಡಿ ನಾವು ಜಪಿಕರೋ ತಂದೆಯ ದೇವರೇ ಇಲ್ಲಿ ಕುಂತಿರುವ ನೋಡ್ತಾ ಇರುವ ಪ್ರತಿಯೊಬ್ಬರನ್ನ ನೀನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಯ್ಯ ಆಂಡವರೇ ಇಂದ ಇಡತ್ತಲ ಉಕ್ಕಾಂದು ಕೊಂಡಿರುಕ್ರ ಪಾರ್ತು ಕೊಂಡಿರುಕ್ರ ಒವ್ವೊರುವರಿಯಂ ನೀರ ಆಶೀರ್ವದಿ ಅವರ ಹೃದಯವನ್ನ ಸುನ್ನತಿ ಮಾಡಯ್ಯ ಅವರುಗಳುಡಿ ಹೃದಯಗಳೇ ಸುತ್ತಿಗರಿಯ ಮಾಡವರೇ ಅಪ್ಪ ನೀನೇ ಅವರನ್ನ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಯ್ಯ ಅಪ್ಪ ನೀರೇ ಅವರುಗಳೇ ಆಶೀರ್ವದಿಯ ಮಾಡವರೇ ಇವಾಗಲೇ ಕರ್ತನೆ ಈ ವಾಕ್ಯಗಳು ಅವರ ಹೃದಯಗಳಲ್ಲಿ ಹೋಗಿ ಇಪ್ಪಳುದೇ ಕರ್ತಾವೇ ಇಂದ ವಸನಗಳು ಅವರುಗಳುಡಿ ಹೃದಯಗಳಲ್ಲಿ ಸೆಂಟ್ರಡೈದು ದೊಡ್ಡ ಬಿಡುಗಡೆಯನ್ನ ಪರಿವರ್ತನೆಯನ್ನ ಆಶೀರ್ವಾದವನ್ನ ಉಂಟು ಮಾಡಲಿ ಎಂಬುದಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೇನೆ ಒಂದು ಬೆರಿಯ ಬಿಡುದಲೆಯೂ ಆಂಡವರೇ ವಲರ್ಚಿಯೂ ಆಶೀರ್ವಾದತಿಯೂ ಉಂಡು ಪಣ್ಣಟ್ಟುಮ್ ಎಂದು ಸೊಲ್ಲಿ ಜಪಿಕೆ ಎಲ್ಲ ತಡೆಗಳನ್ನ ನಜರೇತಿನ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಲಯ ಮಾಡ್ತೇನೆ ಎಲ್ಲ ತಡೆಗಳಿಯೂ ನಸರೇನಾಗಿ ಯೇಸುವಿನ ನಾಮತಿನಾಲೆ ನಾವು ನಿರ್ಮೂಲಮಾಕಿದ್ರು ಪವಿತ್ರಾತ್ಮನ ಈ ಜಾಗವನ್ನ ನಿನ್ನ ಚಿತ್ತದಂತೆ ಆವರಿಸಿಕೊಂಡು ನಡೆಸಬೇಕಾಗಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಡ್ತೇವೆ ಪರಿಶುದ್ಧ ಆವಿಯಾನವರ್ ಇಂದ ಎಡತ್ತು ಉಮ್ಮಡಿಯ ಸಿತ್ತತ್ತಿನ್ಬಡಿ ಅಸೈವಾಟಿ ನೀರ್ ನಡತ್ತುಂಬಡಿ ನಾನು ಜಪಿಕೆ ನಂಗೆ ಮಾಡೋದಕ್ಕಾಗಿಯೇ ಸ್ತೋತ್ರ ನೀರಾಪಡಿ ಸೆಯ್ಯ ಪೋವದಕ್ಕಾಗವೇ ಸ್ತೋತ್ರ ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ ತಂದೆಯೇ ಯೇಸುವಿನ ಮೂಲಂ ಜಪಿಕ್ರೇ ನಲ್ಲ ಪಿದಾವೆ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಕೂಡಿ ಬಂದಿರುವ ಎಲ್ಲರಿಗೂ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ನಾಮದಲ್ಲಿ ನಾನು ವಂದಿಸ್ತೇನೆ ಕೂಡಿ ಬಂದಿರುವ ಯಾವರಿಗೂ ಆಂಡವರಾಗಿ ಯೇಸುವಿನ ನಾಮತಿನಾಲೇ ಎನ್ನುಡಿಯ ವಾಳ್ತದಲ್ ಸತ್ಯವೇದ ತರಬೇತಿಗೆ ಬಂದಿರುವ ನೀವೆಲ್ಲರೂ ಧನ್ಯರು ಪರಿಶುದ್ಧ ವೇದಾಗಮ ವಗುಪ್ಪಕ್ಕೆ ವಂದಿರುಕ್ರೆ ನೀವು ಯಾವರೂ ಭಾಗ್ಯವಾನ್ಗಳು ಏಕೆಂದರೆ ಅನೇಕ ಜಾಗದಲ್ಲಿ ದೇವರು ತಮ್ಮ ಮಕ್ಕಳೊಟ್ಟಿಗೆ ಅನೇಕ ಉಪದೇಶಗಳನ್ನು ಮಾಡಿ ತನ್ನ ಸಭೆಯನ್ನು ಬೆಳೆಸ್ಕೊಂತ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ ಕರ್ತರಾಗಿ ದೇವನ್ ಅನೇಕ ಇಡಗಳಿಲೆ ತಮ್ಮುಡಿಯ ಪಿಳ್ಳೆಗಳ ಇಡತ್ತಿಲೇ ಅನೇಕ ಉಪದೇಶಗಳ ವಾಯಲಾಗ ತಮ್ಮುಡಿಯ ಪಿಳ್ಳೆಗಳ ಇಡತ್ತಿಲೇ ಪೇಸಿ ನಡತಿ ವರುಗಿರಾರ್ ನಮ್ಮ ಸಭೆಗೂ ಈ ಒಂದು ಅವಕಾಶವನ್ನು ದೇವರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ನಮ್ಮುಡಿಯ ಸಭೆಗೂ ಕರ್ತರಾಗಿ ದೇವನ್ ಇಂದ ವಾಯ್ಪಿನೈ ತಂದಿರುಕರಾರ್ ಒಳ್ಳೆ ದೇವರ ಉಪದೇಶಗಳನ್ನ ನಮ್ಮ ಸಭೆಗೆ ದೇವರು ಅನುಗ್ರಹಿಸಿದ್ದಾರೆ ಕರ್ತರುಡಿಯ ನಲ್ಲ ಉಪದೇಶಗಳೇ ನಮ್ಮುಡಿಯ ಸಭೆಗೆ ಕರ್ತರ್ ಅನುಗ್ರಹಿತಿರುಕರಾರ್ ಆದರೆ ಇದನ್ನು ಕೇಳೋದಕ್ಕೆ ಬರೋರು ಬಹಳ ಕಡಿಮೆ ಇರ್ತಾರೆ ಆನಾಲ್ ಇವೈಗಳೇ ಕೇಟ್ಕ ವರುಗಿರವರ್ಗಳುಡಿಯ ಎಣ್ಣಿಕೈ ಮಿಗವುಂ ಕುರೈವಾಯ್ ಇರುಕುಂ ಬಂದವರು ಸುಮ್ಮನೆ ಇರೋದಿಲ್ಲ ಬಂದವಂಗ ಸುಮ್ಮಾ ಇರಕ ಮಾಟಾಂಗ ಅನೇಕ ವಿಷಯಗಳನ್ನ ಕಲ್ತ್ಕೊಂಡು ದೇವರಿಗೆ ಸಾಕ್ಷಿಯಾಗಿ ನಿಲ್ಲೋದನ್ನ ಶತಮಾನಗಳಲ್ಲಿ ನಾವು ನೋಡಿದ್ದೇವೆ ಅನೇಕ ವಿಷಯಗಳೇ ಕಟ್ಟಿಕೊಂಡು ಕರ್ತರಕ್ಕಾಗ ಸಾಕ್ಷಿಯಾಗಿ ನಿರ್ಕರ ಕಾರ್ಯಗಳೇ ನಾವು ಅನೇಕ ನೂತ್ರಾಂಡುಗಳಾಯ್ ಪಾರ್ತು ಕೊಂಡು ತಾನು ಇರುಕರೋಂ ವಾಕ್ಯವನ್ನ ಓದುವವರು ವಸನತ್ತೈ ವಾಸಿಕ್ರವರ್ಗಳ್ ಅದನ್ನ ಧ್ಯಾನ ಮಾಡುವವರು ಅವೈ ಧ್ಯಾನಿಕ್ರವರ್ಗಳ್ ಅದನ್ನ ರಿಸರ್ಚ್ ಮಾಡೋರು ಅದೇ ಆರಾಯ್ಚಿ ಸೇಗಿರವರ್ಗಳ್ ಅವರೆಲ್ಲರೂ ಧನ್ಯರು ಇವರುಗಳು ಎಲ್ಲಾರುಮೇ ಭಾಗ್ಯವಾನ್ ಅನೇಕ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನು ಹೊಂದ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ಇವರುಗಳು ಅನೇಕ ಆಶೀರ್ವಾದಗಳೇ ಪೆಟ್ಟುಕೊಂಡಿರುಕರಾರ್ ಚರಿತ್ರೆ ಮಾಡಿರೋರೆಲ್ಲ ಯಾರಂದ್ರೆ ಈ ತರ ವಾಕ್ಯಗಳನ್ನ ರಿಸರ್ಚ್ ಮಾಡಿ ವಾಕ್ಯಗಳನ್ನ ತಿಳ್ಕೊಂಡು ವಾಕ್ಯಗಳನ್ನ ಧ್ಯಾನ ಮಾಡಿದವರೇ ಇವತ್ತು ಭೂಮಿ ಮೇಲೆ ಚರಿತ್ರೆ ಮಾಡಿದವರು ಬಹಳ ಇಂದ್ರಕ್ಕೆ ಚರಿತ್ರೆ ಇಡಂಬೆಟ್ಟಿರುಕರವಂಗ ಎಲ್ಲಾರುಮೇ ಇಪ್ಪಡಿ ವಸನತ್ತೆ ಧ್ಯಾನಿತ್ತು ವಾಸಿತ್ತು ಅದೇ ಉಳ್ವಾಂಗಿ ನಡೆದವರ್ಗಳ್ ತಾನ್ ಇಂದ್ರಕ್ಕೆ ಚರಿತ್ರೆ ಮಿಗಪೆರಿಯ ಇಡಂ ಪಿಡಿತಿರುಕರಾರ್ಗಳ್ ಇವತ್ತು ಸಹ ಒಬ್ಬರು ನಂಗೆ ನೋಡ್ಲಿಕ್ಕಿದೆ ನಾವು ಇಂದ್ರಕ್ಕಿಂಗ್ ಕೂಡ ಅಪ್ಪಡಿ ಚರಿತ್ರೆ ಇಡಂ ಪಿಡಿತ ಒರುತರೆ ಕುರಿತು ನಾವು ಪಾರ್ಕ ಹೋಗ್ರೋ ಚರಿತ್ರೆಯಲ್ಲಿ ಹೆಂಗೆ ಇವನು ದೇವರ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನ ಎಲ್ಲರಿಗಿಂತ ಒಂದು ಉತ್ತಮ ಸ್ಥಾನದಲ್ಲಿ ದೇವರು ಇವನ ನಿಲ್ಸಿದ್ರೆ ಚರಿತ್ರದಲ್ಲಿ ಎಪ್ಪಡಿ ಇವನ್ ಕರ್ತರುಡಿಯ ಆಶೀರ್ವಾದತ್ತೆ ಪೆಟ್ಟುಕೊಂಡಾನ್ ದೇವನ್ ಇವನ ಎಲ್ಲಾರೇ ಕಾಟಿಲು ಮೇನ್ಮಯಾನ ಇಡತ್ತಲೆ ಎಪ್ಪಡಿ ನಿರುತ್ತಿನಾರ್ ಆಮೆನ್ ಆಮೆನ್ ಹೋಗೋಣ
போவோமா? நிம்மன்னும் தேவர் சரித்திரம் மாடுவதற்காகினே தேவர் கர்ஹம் பண்ணி உங்களையும் கூட ஒரு சரித்திரமாக்கத்தான் கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறார். ஏன்னா சும்னே அடிகை மாடி மனைக்கு நிம் கெல்சா முகசோதிக்கு அல்ல, ஏதோ சமைத்து உங்க வீட்டு வேலையை முடிக்கிறதற்காக மாத்திரம் அல்ல. பரலோக ராஜ்யத விஷயங்களில் தேவர் நிம்மன சரித்திர என்ன மாடுவதற்கே ஹிஸ்டரி மேக்கர்ஸ் ஆகி தேவர் நிம்மன ஆரிசிக்கொண்டிருந்தார். பரலோக ராஜ்யத்தை குறித்து தேவன் உங்களை, நீங்கள் அவைகளை குறித்து சரித்திரம் உண்டாக்க தேவன் உங்களை தெரிந்து கொண்டார். ஆமென். ஆமென். ஏஜென இது நானு தேவருக்கு என்னென்ன மாடுவேக்கும் ஆசை. எத்தனை பேர் நானும் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும்னு விரும்புறீங்க? நீ ஓதிலாதனும் பரவாயில்லை, நீங்க படிக்கலன்னா கூட பரவாயில்லை, உங்க வித்யாவந்தர் இல்லாதனும் பரவாயில்லை, பெரிய அளவுல நீங்க டிகிரி பெறலன்னா கூட பரவாயில்லை, நீ மாத்திர தூட்டி இல்லாதனும் பரவாயில்லை, உங்ககிட்ட பணம் இல்லன்னா கூட பரவாயில்லை, ஞானம் இல்லாதனும் பரவாயில்லை, ஞானம் இல்லன்னா கூட பரவாயில்லை, யாக்கே ஆரோக்கியம் இல்லாதனும் பரவாயில்லை, ஏன் ஆரோக்கியம் இல்லன்னா கூட பிரச்சனை இல்லை. ஏல்ரே. ஆமென். நிம்மன்ன உபயோகமானதுக்கு தேவர் ரெடி இதா, உங்களை பயன்படுத்த கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். இவத்தே தேவன் நிம்மன உபயோகமாடி அநேகரை ஆசீர்வாதமாக்கி நிம்மன நிலைத்தார். இன்றைக்கே கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் தேவன் நிறுத்த போகிறார். சம்படி சேமன். ஆமென். நம்ம தேவர் அவர் மாத்தநாடுவார். தேவர் நம்முடைய ஆண்டவர், பேசுகிற ஆண்டவர், அது ஜனங்களை பதிலாயிசுவார். தேவர் கர்த்தராகிய தேவன் ஜனங்களை மாற்றுகிற தேவன். நம்ம தேவர் நம்ம ஸ்திதி கதிகளை சரிமாடி அவர் சித்ததந்தே நடுக்கும் வருவார். நம்ம தேவர் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய நிலைமைகளை மாற்றி தம்முடைய சித்தத்தின்படி நம்மை நடத்துகிற தேவன். சம்பாதி இந்த நாளின் உபதேசமும் இவ்வாறு உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஸ்துதி ஆராதனை பாக்கிய தேவர் பல சின்னாகி நமக்கு ஹெல்ப் கொடுத்தா. ஸ்துதி ஆராதனையை குறித்து கர்த்தராகிய தேவன் மிக அருமையாய் நமக்கு போதித்து வருகிறார். கடந்த அநேக வாரங்களாகி சித்தத்தை பாக்கி மத்திய பரிசுத்த பாக்கிய தேவர் ஹெல்ப் கொட்டிட்டார். கடந்த அநேக வாரங்களாக ஆயத்தத்தை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் கர்த்தர் நமக்கு போதித்து வருகிறார். இவத்து ஒரு மனுஷ தேவரன்ன ஸ்துதி ஆராதனை மாட போகவாக அவன மனோபாவம் எங்கிருபேக்கந்த தேவர் இவத்து நமக்கு ஹெல்ப் கொடுத்தார். ஒரு மனுஷன் கர்த்தரை ஆராதிக்க போகும் பொழுது அவனுடைய மனோபாவங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத கர்த்தர் இன்னைக்கு நமக்கு போதிக்க போகிறார். ஆமென். ஆமென். நீ ரெடி ஆகிதீரா கலியோதிக்க? நீங்க இதை கற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கீங்களா? ஆமென். ஜனரு நன்னு கரெதாக நனகே சந்தோஷவாயிது. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியாய் இருந்தேன். என்னவா இருந்து கர்த்தன் ஆலயக்கு ஓகோனா பா அந்த எழுத்துனா ஏனாய்த்தே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாங்க அப்படின்னு சொன்ன என்ன ஆச்சான்? சந்தோஷம் உண்டாயிற்று, எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தது. யாருக்கெல்லாம் இவத்து பைபிள் ஸ்டடிக்கு வந்து வரது சந்தோஷம்? யாருக்கெல்லாம் இன்னைக்கு பைபிள் ஸ்டடிக்கு வர சந்தோஷமா இருந்தது? கையை தேர்வாடு, ஏன்னா வந்து ஏழு மாடு. ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட். பிரைஸ் தி லார்ட். ಇವತ್ತು ಮತ್ತೆ ಇನ್ನು ಬರುವ ದಿನಗಳಲ್ಲಿ ಸುಮಾರು 300 ವಾಕ್ಯ ಇದೆ. ಎಷ್ಟು ವಾಕ್ಯ ಇದೆ? ಇನ್ನಕ್ಕೆ ಇನ್ನು ಬರುವ ನಾಟ್ಕಲ್ಲ ಕಿಟ್ಟತಟ 300 ವಸನಗಳು ಇರುಕು. ಈ 300 ವಾಕ್ಯ ಯಾವುದು ಬಗ್ಗೆ ಹೇಳತಂದ್ರೆ, ಈ 300 ವಸನಗಳು ಎದೈ ಕುರಿತು ಸೊಲ್ಲುಗರದೆಂದ್ರಾಲ್ ಓನ್ಲಿ ಟಾಕ್ಸ್ ಅಬೌಟ್ ದಿ ಜಾಯ್, ಸಂತೋಷದ ಬಗ್ಗೆನೇ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದು. ವೆರೂ ಇನ್ ದ ಮಗುಚಿಯ ಕುರಿತು ದಾನ್ ಸೊಲ್ಲುದು. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ನಮ್ಮ ಸ್ತುತಿ ಆರಾಧನೆಯಲ್ಲಿ ಇಂಗ್ಲಿಷ್ ಭಾಷೆಗೆ ಪ್ರೈಸ್ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಬರ್ತಾ ಇದೆ. ಇಪ್ಪೋ ಆಂಗ್ಲತಲೆ ಪ್ರೈಸ್ ಅಬ್ಡಿಂದ್ರ ಅಂದ ವಾರ್ತೈಕ್ಕೆ ಪಿಗೆ ಮೊದಲನೇ ಅಕ್ಷರ ಪಿಗೆ ಬಂದು ಪ್ರಿಪರೇಷನ್ ಮತ್ತೆ ಪ್ಯೂರ್ ಬಗ್ಗೆ ಹೇಳ್ಕೊಟ್ಟಿದ್ದೆ. ಅದಲ್ಲ ಬಂದು ನಮ್ಮ ಅಂದ ಮೊದಲ ಎಳುತ್ತಾನ ಪಿಗೆ ಪ್ರಿಪರೇಷನ್ ಮತ್ತು ಪ್ಯೂರ್. ಈಗ ಎರಡನೇ ಒಂದು ಅಕ್ಷರ ಬಂದು ಬರ್ತೇವೆ. ಇಪ್ಪ ರೆಂಡಾವುದು ಅಂದ ಎಳುತ್ತು ಪ್ರೈಸ್ಲ ಇರಕ್ಕೆ ರೆಂಡಾವುದು ಎಳುತ್ತು ಪಿ ಆದ್ಮೇಲೆ ಆರ್ ಬರುತ್ತೆ. ಪಿ ಆನ ಪರಗು ಆರ್ ವರುಗರು. ಆರ್ ಅಂದ್ರೆ ರಿಜಾಯ್ಸ್. ಆರ್ ಎಂದ್ರಾಲ್ ರಿಜಾಯ್ಸ್. ಆಮೆನ್ ಅಂದ್ರೆ ಆಮೆನ್ ಅಂದ್ರೆ ಸಂತೋಷ. ಅಬ್ಡಿನಾ ಅಂದ್ರೆ ಸಂತೋಷಂ. ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ಮಾಡಕ್ಕೆ ಬರುವ ನಮ್ಮೊಳಗೆ ದೇವರು ಏನನ್ನ ಬಯಸ್ತಾರೆ? ಸ್ತುತಿ ಆರಾಧನೆ ಸೆಯ್ಯ ವರುಗರ ನಮ್ಮಿಡತ್ತಿಲೆ ಕರ್ತರ್ ಎದೈ ವಿರುಂಬುಗರಾರ್. ಮೊದಲೇ ನಮ್ಮ ಹಾರ್ಟ್ ಅನ್ನ ಚೆಕ್ ಮಾಡ್ತಾರೆ. ಮೊದಲ ಕರ್ತರ್ ನಮ್ಮ ಹೃದಯತ್ತೈ ಸೋಧಿಕರಾರ್. ಆರ್ ಯು ಹ್ಯಾಪಿ?
ನೀವು ಸಂತೋಷಮಾ ಇರ್ಕಿಂಗ್ಲಾ ಯಾವಾಗ ಎಪ್ಪ ನೀವು ಆರಾಧನೆ ಚರ್ಚ್ಗೆ ಹೋಗ್ಬೇಕು ದೇವನ್ನ ಆರಾಧನೆ ಮಾಡಬೇಕು ಎಂಬ ಆ ಸನ್ನಿವೇಶ ಬಂದಾಗ ಹೋಲ್ ಹಾರ್ಟೆಡ್ಲಿ ಬರ್ತೀರಾ ಸಭೆಗೆ ಹೋಗಣೋ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕನೋ ಎಂಗಿರ ಅಂದ ಮಾರಿಯಾನ ಸೂಳ್ನೆಲೈ ವರುಂಬೊಳುದು ಮನಪೂರ್ವಮಾಯ್ ನೀವು ಇಂದ ಇಡತ್ತಲೇ ವರುಗ್ರೀರ್ಗಳಾ ಸಂಬಾರಿ ಆಮೆನ್ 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 ಈಗ ಇವತ್ತು ಟ್ಯೂಸ್ಡೇ ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿ ಇನ್ನಕ್ಕೆ ಚವಾಕಣಮ ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿ ಎಷ್ಟು ಜನಕ್ಕೆ ಖುಷಿಯಾಗಿ ಎತ್ತನೇ ಪೇರುಗೆ ಸಂತೋಷಮಾ ಇರ್ತದೆ ಸಂತೋಷವಾಗಿ ನೀ ಸುಮ್ಮನೆ ಎಲ್ಲ ಹೇಳಬಾರ್ದು ನೀವ ಸುಮ್ಮನೆ ಸಲ್ಲಕೂಡಾದು ಒಂದು ವೇಳೆ ನಾನು ನಿಮ್ಮನ್ನ ಹೃದಯವನ್ನು ನೋಡಕ್ ಆಗಲ್ಲ ಒಂದು ವೇಳೆ ಎನ್ನಾಲ ಉಂಗಳುಡಿ ಹೃದಯತ್ತೆ ಪಾಕ ಮುಡಿಯಾದು ಆದ್ರೆ ದೇವರು ನಿಮ್ಮ ಹೃದಯವನ್ನು ನೋಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಕರ್ತರಾಗಿ ದೇವನು ಉಂಗ ಹೃದಯತ್ತೆ ಪಾರ್ಕರ ಟ್ಯೂಸ್ಡೇ ಈವನಿಂಗ್ 7:30 ಬರತ್ತಂತೆ ಎಷ್ಟು ಜನ ವೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಟ್ಯೂಸ್ಡೇ 7:30 ಮಣಿ ವರೋ ಅಬ್ಡಿನ ಎತ್ತನೇ ಪೇರ್ ಕಾತ್ತುಕಿಟ್ಟು ಇರಕಿಂಗ 1 2 3 4 ಜನ 5 ಜನ ಮಾತ್ರ ಕಾಯ್ದಿದ್ದಾರೆ ஒரு 5 பேர் மட்டும் தான் காத்துக்கிட்டு இருக்காங்க இங்க ரெஸ்ட் ஆஃப் தி ஜென்ட்ரி இதிரல அப்ப மீதம் இருக்கிற ஜனங்க நீங்க நிம்ம நிம்ம நீவி யாவ மனபாவதரி இதிரந்து இவ கோதாக இப்ப நீங்க எந்த மாதிரியான மனநிலையில இருக்கீங்கன்னு இப்ப நமக்கு தெரிஞ்சிரும் ஆமென் ஆமென் இதே தரனே நீ ரெண்டு குரூப் எப்பத்து சர்ச்சையில இருக்கே சபையில இந்த மாதிரி ரெண்டு கூட்டம் எப்பவுமே இருக்கும் அது மெஜாரிட்டி குரூப் வந்து இந்த டபுள் 50-50 மைண்ட்ல இருக்காரு அதலியும் அதிகமான ஜனங்க வந்து 50-50 இருப்பாங்க ஆல்ரைட் ஓ ஹalleluya பிரைஸ் போலாம் அந்த இந்த மைண்ட்ல இருக்காரு ஹalleluya ரைட் போலாம் போலாம் அப்படிங்கற மாதிரி இருப்பாங்க அதுல இன்னொரு குரூப் யாது கோதா இன்னொரு குரூப் என்ன தெரியுமா கர்த்தன ஆலயத்துக்கு போகணும் பா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் அந்த ஏழு தக்ஷணனே அப்படி சொன்ன உடனே சந்தோஷமாகவ இன்னொரு கேங் இத மனமகிழ்ச்சி ஆகுகிற ஒரு கூட்டம் இருக்கு ஆமென் என்றே ஆமென் ஹalleluya என்றே ஹalleluya இங்க நம்ம சபையனே தேவர் எங்க இஷ்டப்படுத்தார் இப்ப நம்ம சபையை கர்த்தர் எப்படி விரும்புகிறார் யாவ தர இருவைக்கந்த தேவர் வாய்ஸ்தார் எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுகிறார் வெரி சண்டே வர்ஷிப் மாத்திரம் அல்ல வெறும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை மாத்திரம் இல்ல எனி டைம் தேவரன்ன வர்ஷிப் மாடுபோது தேவருக்கு ஆராதனை மாடுபோது ஸ்துதி மாடுபோது தேவர் சேவை என்றே எனிதிங் என்றே ஆ சந்தோஷம் ஊக்கி வரவேக்கு நம்ம எந்த நேரம் வேணாலும் நம்ம கர்த்தரை ஆராதிக்கலாம் கர்த்தரை ஆராதிக்கிற நேரம் அப்படின்னு சொன்னா மாத்திரத்துல நம்முடைய மனசுல இருந்து அப்படியே மகிழ்ச்சி பொங்கி வரணும் சம்பாரி சேமன் ஆமென் ஹalleluya ஹalleluya எத்தனை சந்தோஷமாகி வந்திருக்கீங்க எத்தனை பேர் சந்தோஷமா வந்திருக்கீங்க எத்தனை துக்கமாகி வந்திருக்கீங்க எத்தனை பேர் துக்கமா வந்திருக்கீங்க எத்தனை கர்தேந்த வந்திருக்கீங்க எத்தனை பேர் பாஸ் சொன்னார்னு வந்திருக்கீங்க எத்தனை இவத் அனௌன்ஸ் மாண்டிடாரே அதுக்கு நான் வந்திருக்கீங்க எத்தனை பேர் சண்டே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வந்திருக்கீங்க எத்தனை நான் பைத்தீனேன் அந்த பாஸ்டர் பைத்தாரன் அந்த வந்திருக்கீங்க எத்தனை பேர் பைபிள் ஸ்டடிக்கு வரலனா பாஸ்டர் திட்டுவாரன்னு வந்திருக்கீங்க எல்லாம் அர்த்தபாக முகபாக அங்கே வந்திருக்கீங்க எல்லாம் முகவாசியான கூட்டம் இதுக்காக தான் வந்திருக்கீங்க ஆமென் பாஸ்டர் பைத்தாரே பாஸ்டர் திட்டுவாரு ஆமென் தட் இஸ் நாட் தி கேஸ் அங்க இருவாரது நான் அப்படி நம்ம இருக்க கூடாது அவனோட இயல்தன் பக்தனாத தாவீதன் இடத்துல பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார் இவனுக்கிந்த பிஸியாத ஜெனர் இல்ல நம்ம சர்ச்சல யாரும் இல்ல இந்த சபையில வந்து தாவீதை விட பிஸியானவங்க யாருமே கிடையாது யாரா இதிரே நீ யாராவது இருக்கீங்களா அவன ராஜா நாகிதா ராஜாவா இருந்தாரு தேசவன் ஆளுவிக்க மாட்டவேக்கு ஒரு தேசத்தை ஆளணும் நியாய விசாரணை மாட்டவேக்கு நியாய விசாரிக்கணும் யுத்தம் நோடவேக்கு யுத்தத்தை பார்க்கணும் தேச சுத்தில ரட்சணை காரியங்களை நோடவேக்கு தேசத்தை சுத்திலும் அந்த பாதுகாப்பு காரியங்களை பார்க்கணும் எல்லா ஜெனருக்கு ஊட்ட எல்லாம் சரி நடித்தா இல்லையா இப்ப அங்க இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் எல்லா உணவு எல்லாம் சரியா நடக்குதா விவசாயம் நடித்தா இல்லையா விவசாயம் ஒழுங்கா நடக்குதா ஏல்ரே ஆமென் எம்புதன் ஈகின எல்லா மந்திரிகளும் ஆ மந்திரி இ மந்திரி எல்லாம் வாழ ஜன இதாரு இப்ப இன்னைக்கு நிறைய மந்திரிங்க இருக்கிறாங்க ஒவ்வொரு இலாக்காவுக்கு கலெக்டர் இதாரே ஆமேல கமிஷனர் இதாரே யார் யாரோ இதாரே அவரு அவங்க கீழே வந்து கலெக்டர் கமிஷனர்னு பல அதிகாரிகள் இருக்கிறாங்க அதிக மோடி அறாம ஊர் சுத்தறாரு அதனாலதான் மோடி அழகா ஊரை சுத்திக்கிட்டு இருக்காரு அது இல்லி யாரு இதாரே இங்க யாரு ஓப்பா ஒருத்தன் வெரி ஓப்பா என் மான் பை ஹஸ்டர் ரூல் என்டையர் நேஷன் இப்போ இந்த ஒருத்தன் அந்த முழு தேசத்தை ஆளணும் அவன் இதன ஏழ்தா இதான் அப்ப அவன் இத சொல்றான் அவன பிஸி ஷெட்யூல் இல்ல அவனுடைய அவ்வளவு பிஸி ஷெட்யூல்ல அவன் கிவிக வந்து மாத்து வந்தே நோடு அவனுடைய காதுக்கு ஒரு வார்த்தை வந்ததா என்னவென்று பர் யெகோவன மந்திரிக்கு ஓகானா கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் ஐ வந்து மாத்து ஒளக் வந்தாக்ஸ்னா இந்த வார்த்தை அவனுக்குள்ளே வந்த உடனே எஷ்டு சந்தோஷம் அந்த அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா அவனுக்கு ஐ வாஸ் கிளாட் அந்த வாக்கிய வார்த்தை நான் மன மகிழ்ச்சியா இருந்தேன் தட் இஸ் எ ஹார்ட் அதுதான் அந்த இருதயம் யாக்கி தேவர் தாவீதனை நோடி நன்ன ஹிருதயக்கு தக்கவன் அந்த ஹெல்த் எதுக்காக கர்த்தர் தாவீதை பார்த்து என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார் இதே காரணம் இதுதான் காரணம்
ನಮ್ಮ ಕಾಲುಗಳು ನಿನ್ನ ಬಾಗಿಲುಗಳಲ್ಲಿ ಸೇರಿರುತ್ತವಲ್ಲ. ಅವರ್ ಫೀಟ್ ಹ್ಯಾಸ್ ಬೀನ್ ಸ್ಟ್ಯಾಂಡಿಂಗ್ ವಿತ್ ಇನ್ ಯುವರ್ ಗೇಟ್ಸ್ ಓ ಯೆರೂಸಲೇಮ್. ಯೆರೂಸಲೇಮೇ, ಉನ್ ವಾಸಲ್ಗಳಿಲ್ ಎಂಗಲ್ ಕಾಲ್ಗಳ್ ನಿರ್ಕಲಾಯಿತು. ನೋಡ್ರಿ, ಅಂದ್ರೆ ದೇ ಆರ್ ರೆಡಿ. ದೇವರ ಆಲಯ ಒಳಗೆ ಹೋಗೋದಿಕ್ಕೆ, ದೇವರ ಪಟ್ಟಣ ಒಳಗೆ ಹೋಗೋದಿಕ್ಕೆ ದೇ ಆರ್ ರೆಡಿ ಫಾರ್ ಎನಿಥಿಂಗ್. ಅಬ್ಡಿನಾ ಇವಂಗ ಕತ್ರೋಡಿ ಆಲಯತ್ತುಕ್ಕೆ, ಕತ್ರೋಡಿ ಪಟ್ಟಣತ್ತುಕ್ಕೆ ಹೋಗ ಇವಂಗ ಕಾಲ್ಗಳು ರೆಡಿಯಾದ ವಾಸಲ್ಲ ನಿಕ್ಕಿದು. ಆಮೆನ್, ಆಮೆನ್. ಇದನ್ನ ಆಮೆನ್ ಅಂತೀರಾ? ಆಮೆನ್. ಆ ರೆಡಿನೆಸ್, ಆ ಸಿದ್ಧತೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಇರಬೇಕು. ಅಂದ ಒಂದು ಆಯತ್ತಂ, ಅಂದ ಒಂದು ರೆಡಿನೆಸ್ ನಮಗೂ ಇರಕಣ. ಹೇಳಿ ಜೊರಾಗೆ, ಆಮೆನ್. ಇವತ್ತಿಂದ ಹೆಂಗಿರ್ತೀರಾ ನೀವು? ಇನ್ನಿಲ್ಲಿಂದ ನಿಂಗೆ ಎಪ್ಪಡಿ ಇರಕ ಬರೀಂಗ? ಸಂಡೇ ಸರ್ವಿಸಾ? ನ್ಯಾಚುರಲ್ ಸರ್ವಿಸಾ? ಫಾಸ್ಟಿಂಗ್ ಪ್ರೇಯರಾ? ಫಾಸ್ಟಿಂಗ್ ಪ್ರೇಯರಾ? ಯೂತ್ ಮೀಟಿಂಗಾ? ಯೂತ್ ಮೀಟಿಂಗಾ? ಇಲ್ಲೇ ನಮ್ಮ ಇತ್ತಿರೋ ಬೇರೆ ಎಲ್ಲಿದ್ದಾರೆ? ಹಿಂಗದಾ ವಚ್ಚಿರ್ಗಾರ ವರ ಹೆಂಗ? ಇಲ್ಲೇ ನಮ್ಮನ್ನ ಸೋಧನೆ ಮಾಡ್ತಾರೆ. ಹಿಂಗದಾ ಆಂಡವರ್ ನಮ್ಮನ್ನ ಸೋಧಿಕ್ರ? ಅವ್ ನಾವು ಯಾವ ರೀತಿಯ ಬಿಹೇವ್ ಮಾಡ್ತೇವೆ, ನಮ್ಮ ಎಪ್ಪಡಿ ನಡೆದುಕೊಳ್ಳ್ರೋ? ಆಮೆನ್. ಯಾವತ್ತೂ ಸಹ ಮರಿಬೇಡ್ರಿ, ಎನ್ನಿಕ್ಕೆ ನೀಂಗ ಮರೆತು ಬಿಡಕೂಡಾದು. ದೇವರ ಆಲಯ, ಕತ್ರೋಡಿ ಆಲಯತ್ತ ಮೊದಲು ಸಂತೋಷ ಒಕ್ಕಬೇಕು. ಮೊದಲ ಕತ್ರೋಡಿ ಆಲಯನ ಸೊನ್ನ ಮಾತ್ರ ನಮಗೆ ಮಗಿಚಿ ಆಗಣ. ಆಮೆನ್. ಎಷ್ಟು ಸಂತೋಷವಾಗಿ ಆಮೆನ್. ಎತ್ತನೆ ಬೇರೆ ಮಗಿಚಿಯಾ ಇರೀಂಗ? ಈಗ ಈಗ ಇಪ್ಪ ಈಗ ನೆಕ್ಸ್ಟ್ ಏನ್ ವಾಕ್ಯ ಬರತ್ತೆ ದೇವ್ರೆ, ಯಾವ್ದು ಬಂದ್ರು ಸರಿ. ಆಂಡವರೇ, ಇಪ್ಪ ಎನ್ನ ವಸನ ವಂದಾಲ ಸರಿ, என்றால் துக்கத்தின் கொடதல்ல, துக்கத்துல துக்கத்தோடு கொடுக்கறதில்ல. அது ஏன் கொடுக்கது? அது எப்படி கொடுக்கணுமா? சந்தோஷமா கொடு, சந்தோஷமா கொடுக்கணும். பக்கத்துல நோடி சந்தோஷமா கொடு. பக்கத்துல பாத்து சொல்லுங்க, சந்தோஷமா கொடுக்கணும். ஒள்ளி ஸ்வீட் ரசகுல்லா மாடிதீரம்மா. ஒரு நல்ல வீட்ல ரசகுல்லா செஞ்சிருக்கீங்க. நிம்மனே கெஸ்ட் வந்து விடுதார். உங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, அவர்காகியே ரசகுல்லா மாடிதீரம். அவங்களுக்காக தான் ரசகுல்லாவே ரெடி பண்ணி இருக்கீங்க. ஆமென், ஆமென். அங்க மாடோவாக அப்படி செய்யும் பொழுது ஆ ரசகுல்ல கொடாவாக நீ துக்கத்தின் கொட்டுற. அந்த ரசகுல்லாவை கொடுக்கும் போது நீங்க துக்கத்தோடு கொடுத்தா அவர் ஈஸ்கோளவர் எங்க ஈஸ்கோத்தார? அவங்க வாங்குறவங்க எப்படி வாங்குவாங்க? துக்கத்து அவருக்கு துக்கம் வந்துடும். அவங்களுக்கு துக்கம் வந்துடும். யாக்காப்பா இல்லி வந்து எதுக்குடா இந்த வீட்டு இங்க வந்தோன்னு சொல்லி. சொல்லுங்க, சொல்றது சரியா தவறா? சரி, நீங்க ஈஸ்கோளுக்கு மனசு வரத்தா? உங்களுக்கும் வாங்க மனசு வருமா?
அதே தரனே வர்ஷிப் இஸ் சம்திங் லைக் தட் அதே போலதான் இந்த ஆராதனையும் அதுக்கு ஒப்பானது ஆராதனை அந்தரே ஆராதனை என்றால் அது சந்தோஷமாக தேவருக்கு கொடாது சந்தோஷமா கர்த்தருக்கு கொடுக்கிறது யாரோ ஒத்தாயத்தின் வர்றதல்ல யாரோ ஒருத்தருடைய கட்டாயத்தினால வர்றதில்ல அது வாலண்டியராக வரவே அது தன்னிச்சையா வரணும் நீ நீவே மார்க்கோபேக்கு அபியாசம் நீங்க நீங்களே செய்து கொள்ள வேண்டாம் அதை எஷ்டு தூர கருதுன்னு ஹோக்தின் இப்ப பாருங்க என்ன எவ்வளவு தூரம் கூப்பிட்டாலும் நான் போவேன் சந்தோஷமா போகுதேன் சந்தோஷமா போவேன் எனக்கு நிதியராது இல்ல எனக்கு தூக்கம் இருக்காது தக்க ஊட்ட இருவது இல்ல சரியான சாப்பாடு இருக்காது அது ஓதுரு மல்குவாக லார்ஜ் மத்திய மனைகளும் யாவதுன்னு சரியிறது இல்ல இப்ப நான் போய் படுக்கிற இடத்துல அந்த லாட்ஜ்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்காது அவங்க கொடுக்குற வீட்டில் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது சரி பெட்டு மேலே லாட்ஜ் பெட்டு மேலே மலகதிக்கு ஆகாது சில நேரத்தில் சில லாட்ஜில் பெட்டு மேலே நம்மளால் படுக்கவே முடியாது சையா அங்கே காண சத்தது அப்படியே அது மேலே அவ்வளோ அழுக்காக இருக்கும் அமேலே டாய்லெட் உள்ள ஹோகிக்காகல டாய்லெட் உள்ள போக முடியாது ஏன்னு இல்ல லாட்ஜ் எல்லாம் இல்ல இப்ப அந்த ஊர்ல லாட்ஜ் எல்லாம் இல்ல பெட் மேலே மலகோதிக்கு நிதனே வந்தில அஷ்டு அசையா இப்போ பெட் மேல படுக்கவே முடியல அவ்வளவு அது அருவருப்பா இருக்கு பட் விளக்கேத்து வாக்கேந்த வந்தாக காலையில இருந்து வசனம் வரும்பொழுது சேவேந்த வந்தாக ஊழியன் வரும்பொழுது யாவது நோடில நைட்டு நிந்த நோடில நைட்டு தூக்கம் பாக்கல பட்டே நோடில அந்த துணிகளை பார்க்க டாய்லெட் நோடில டாய்லெட்டை பார்க்கல சார் அவர் கூட ஊட்ட தின்னக்காக சில நேரத்துல அவங்க குடுக்கற சாப்பாடை நம்மளால சாப்பிடவே முடியாது உப்பிட்டே தின்னலா வீட்டில் நான் உப்பிட்டே சாப்பிட மாட்டேன் ஓ தக்ஷன் ஃபஸ்ட்டு கூடாதே அவர் உப்பிட்டு நான் போகிற இடத்துல ஃபஸ்ட்டு கொடுக்குறதே உப்பிட்டு தான் இவா போது வாரம்னு அங்கே ஆயிட்டு நோடுறோம் இது தும்கூர்லேயே தும்கூர்லேயும் போன வாரம் அப்படி தான் ஆனது முதல் கோட்டிது உப்பிட்ட முதல்ல கொடுத்தது உப்பிட்டு தான் சந்தோஷம் ஏன் மாட காகல சந்தோஷம் ஒன்றும் பண்ண முடியாது தின்பேக்கு சாப்பிடணும் ஏழு தின்பேக்கு சாப்பிடணும் அதெல்லாம் ஆமென் நோடி தேவர் சேவை அந்தர தேவர் பின் ஆராதனை அந்தர தேவருக்கு மகிமை அந்தர எங்கே பரத்தே ಯಾವುದನ್ನು ಸ್ವೀಕಾರ ಮಾಡೋದಕ್ಕೆ ಸಂತೋಷವಾಗಿ ನಾವು ಇರಬೇಕು ಕರ್ತರುಡಿಯ ಊಳ್ಯಂ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕ್ರದನಾ ಅದು ಎಪ್ಪಡಿ ವರೋ ಎನ್ನ ವಂದಾಲೋ ಅದ ಏಚ್ಚುಕೊಳ್ಳುಗರ ನೆಲೆಯಲ್ಲಿ ನಾವು ತಯಾರಾ ಇರಕಣೋ ಸಂಬಾರಿ ಸೇಮನ್ ಆಮೆನ್ ದರ ಗೆಲ್ರಿ ಆಮೆನ್ ಎಲ್ಲಾ ರೆಡಿ ಇದೀರಾ ಎಲ್ಲಾ ಆಯ್ತು ಮಾರ್ಕಿಂಗ್ಲಾ ಆ ಲೆವೆಲ್ ಗೆ ಹೋಗಿ ನಾನು ದೇವರನ ಆರಾಧನೆ ಮಾಡ್ತೇನೆ ಅಂದ ನೆಲೆಕ್ಕೆ ನಾನು ಇರಂಗಿ ಕರ್ತರೆ ಆರಾಧಿಪೆನ್ ಯಾವ ಲೆವೆಲ್ ಗೆ ಬೇಕಂದ್ರೆ ಹೋಗ್ತೇನೆ ಎಂದ ನೆಲೆಕ್ಕೆ ವೇನಾಲೋ ನಾನು ಹೋಗ್ವೆ ನಾನು ದೇವರನ ಆರಾಧನೆ ಮಾಡೋದು ನಾನು ಕರ್ತರೆ ಆರಾಧಿಕೆ ಇಸ್ ದೇರ್ ಎನಿಬಾಡಿ இங்க யாராவது இருக்கீங்களா அப்படி சொல்றவங்க அங்க சந்தோஷத்தின் ஸ்வீகாரம் அப்படி மனமகிழ்ச்சியோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆமென் வெரி சர்ச்சலி மாத்திர சந்தோஷம் அல்ல வெறும் சபைக்குள்ள மாத்திர சந்தோஷம் இல்ல சேவையிலும் சக ஓதாக ஈ சந்தோஷம் நம்மளு இருக்கு ஊழியத்துக்கென்று நாம் புறப்பட்டு போகும் பொழுதும் இந்த சந்தோஷம் நமக்குள்ள இருக்க வேண்டும் ஆமென் சர்ச் அந்த தக்ஷணா சபை அப்படின்னு சொன்ன உடனே தேவர் ஆராதன தக்ஷணா கர்த்தருடைய ஆராதனை சொன்ன உடனே முதல்ல சந்தோஷம் முதல்ல சந்தோஷம் இரண்டாவது கால் ரெடியா ரெண்டாவது நம்முடைய கால் ரெடியா இருக்கணும் எல்லா கால் மாதிரி எல்லாம் கால் இப்படி பண்ணுங்க இந்த கால் ரெடி இருவேக்கவா இந்த கால் எப்பவுமே ரெடியா இருக்கணும் ஆமென் ஆமென் எழுதுறாகி ஆமென் உதாரணமாக இந்த ஜிங்கே கால் இதையல உதாரணத்துக்கு இந்த மானுடைய கால்கள் இருக்கு இல்லையா அவத்து ரெடி இருவேக்க அது எப்பவுமே ரெடியா இருக்கணும் இல்ல அந்த என்ன ஆகும் இல்ல என்ன ஆகும் ஏன் ஆகத்த இல்ல அந்த இல்ல என்ன ஆகும் அதுக்கு ஓடோதிக்கே கெப்பாசிட்டி இல்ல அந்த ஓடோதிக்கே அக்கால்கள் சித்த இல்ல அந்த வித்தின் 5 நிமிஷத்துல சிம்மத அத்வா யாவது பேரே பிராணி ஹோட்டல் இருத்த அந்த ஓட அதுக்கு கெப்பாசிட்டி இல்ல அப்படின்னு சொன்னாக்கா 5 நிமிஷத்துக்குள்ளாக அந்த மானானது ஏதாவது ஒரு மிருகத்துடைய வயிற்றுக்குள்ள போயிடும் ஷேப்பே இராது இல்ல அதுக்கு ஷேப்பே இருக்காது கரெக்டா சரியா ஏழு ஜோராக்கி சரியா இது நான் தேவர் மக்களை நான் அங்கிருவேன் கர்த்தருடைய பிள்ளைகளான நாம அப்படிதான் இருக்கணும் நம்ம கால்களை தேவர் ஜிங்கிய கால்கள் ஆகி மாற்றார் நம்முடைய கால்களை கர்த்தராகிய தேவன் மானின் கால்களை போல் மாற்றுகிறார் ஏனென்றால் எதற்காக வாவ்
ಒಳ್ಳೆ ಪವರ್ಫುಲ್ ಬಿಸ್ನೆಸ್ ಮಾಡೋದಿಕ್ಕಲ್ಲ, ನಲ್ಲ ವಲ್ಲಮೆಯ ನಮ್ಮ ತೊಳೆ ಸೈಗಿರದಕ್ಕಲ್ಲ, ಪವರ್ಫುಲ್ ಆಗಿ ಮನೆ ಕಟ್ಟಿ ಆಡಂಬರವಾಗಿ ಜೀವಿಸೋ, ಪವರ್ಫುಲ್ ಆ ನಮ್ಮ ವೀಡು ವಾಸಲ್ ಕಟ್ಟಿ ಆಡಂಬರಮಾ ವಾಳ ಇಲ್ಲ, ಪವರ್ಫುಲ್ ಆಗಿ ಅದ್ಭುತವಾದ ಲಕ್ಸೂರಿಯಸ್ ಕಾರ್ ಅನ್ನ ತಗೊಳ್ಳೋದಕ್ಕಲ್ಲ, ಪವರ್ಫುಲ್ ಆ ಅದ್ಭುತಮಾನ ಲಕ್ಸೂರಿಯಸ್ ಕಾರ ವಾಂಗಿಕೊಳ್ಳ ಅಲ್ಲ, ಏನು ಗೋಡೆಗಳನ್ನ ದಾಟೋದಿಕ್ಕೆ, ಎದಕ್ಕೆ ಪಲ ಮದಿಲ್ಗಳ ತಾಂಡ, ಆಮೆನ್ ಆಮೆನ್. ದಟ್ ಮೀನ್ಸ್ ಆ ಸ್ಪಿರಿಚುವಲ್ ಲೈಫ್, ದೇವರನ್ನ ಮಹಿಮೆ ಪಡಿಸೋದಿಕ್ಕೆ, ಆರಾಧನೆ ಮಾಡೋದಿಕ್ಕೆ, ದೇವರ ಸೇವೆ ಮಾಡೋದಿಕ್ಕೆ ನಮ್ಮ ಕಾಲುಗಳು ಜಿಂಕೆ ಕಾಲಾಗಿ ರೆಡಿ ಆಗಿರುವ, ಅದಾವುದು ನಮ್ಮ ಆವಿಕುರಿಯ ವಾಳ್ಕೆಯ ಕರ್ತರುಡಿಯ ನಾಮತ್ತೆ ಮಹಿಮೆಪಡುತ್ತ ನಮ್ಮ ಕಾಲ್ಗಳ ಮಾನಿನ ಕಾಲ್ಗಳೈ ಪೋಲ ಆಯತ್ತಮಾ ಇರಕ ವೇಂಡು. ಇದನ್ನ ಹೌದಂತೀರಾ? ಎತ್ತನ ಪೇರ್ ಆಮೆನ್ ಸೊಲ್ರಿಂಗ? ರೆಡಿ ಇರ್ತೀರಾ? ರೆಡಿಯಾ ಇರ್ಕಿಂಗ್ಲಾ? ಈ ವಾರ ಎಲ್ಲರೂ ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿಗೆ ಬಂದವರೆಲ್ಲ ನಿಮ್ಮ ಕಾಲ್ಗಳು ರೆಡಿ ಇದೆಯಲ್ಲ ನೋಡೋಣ. ಇಂದ ವಾರ ಬೈಬಲ್ ಸ್ಟಡಿಗೆ ವಂದವಂಗ ಕಾಲ್ಗಳ ರೆಡಿಯಾ ಇರ್ಕಾನ್ ಪಾಕ ಪೋರೋ. ಅಂದ್ರೆ ಏನರ್ಥ ಅಪ್ಪನ? ಏನ ಅರ್ಥಂ? ನೀವು ರೆಡಿ ಇದ್ದೀರ ಅಂದ್ರೆ ಯು ವಿಲ್ ಬಿ ಆನ್ ಟೈಮ್. ನೀವು ರೆಡಿಯಾ ಇರ್ಕ್ರಿಂಗ್ ಅಂತ ಸೊನ್ನಾ, ನೀವು ಆನ್ ಟೈಮ್ ಇರ್ಪಿಂಗ್. ಇಂಗ ಅದು ಯಾವುದನ್ನ ನೋಡ್ಸತ್ತೆ? ಇದು ಎದೆ ಕಾಣ್ಬಿಕ್ರದು. ಯು ಆರ್ ಜಾಯ್ ಇನ್ ದ ಲಾರ್ಡ್ ಅಂತ. ನೀವು ಕರ್ತೃಕುಲ್ ಇರ್ಕ್ರ ಮನ ಮಗುಚಿಯೇ ಕಾಣ್ಬಿಕ್ರೆ. ಆಮೆನ್ ಆಮೆನ್. ಹಂಗೆ ಸಂತೋಷವಾಗಿ ಇದ್ಬಿಟ್ರೆ, ಅಪ್ಪಡಿ ನೀವು ಸಂತೋಷಮಾ ಇರಂದಿಟ್ಟಾ ಏನಾಗುತ್ತೆ? ಏನಾಗೋ? ನಿಮ್ಮ ಕಾಲ್ಗಳು ರೆಡಿ ಆಗತ್ತೆ. ಉಂಗ ಕಾಲ್ಗಳು ಆಯತ್ತ ಮಾರ್ಕು. ಪಿಕ್ನಿಕ್ ಹೋಗ್ತೀವಿ ಅಂತ ನಿಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಹೇಳ್ಬಿಟ್ರು. ಇಪ್ಪ ಪಿಕ್ನಿಕ್ ಅಪ್ಡಿನ್ ನಮ್ಮ ವೀಟ್ಲ ಸೊಲ್ಟಾಂಗ. ಟೂರ್ ಟೂರ್ ಅಂತ ಟೂರ್. ನಿಮ್ಗೆ ಏನಾಗತ್ತೆ? ಉಂಗ್ಳಿಗೆ ಇನ್ನೂ ಆಗೋ? ಸಮೀಪದಲ್ಲಿ ಯಾರು ಟೂರ್ ಹೋಗಿ ಬಂದಿರಿ? ಸಮೀಪದಲ್ಲಿ ಯಾರು ಟೂರ್ ಬಂದಿಂಗೆ? ಸ್ವೀಟಿ ಹೋಗಿ ಬಂದರು. ಇಪ್ಪ ಸ್ವೀಟಿ ಪೋಯಿಟ್ ವಂದಾಂಗ ಟೂರ್ಕ್ಕೆ. ಓಕೆ, ಈಗ ಟೂರ್ ಹೋಗೋಣ ಅಂತ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ಇಪ್ಪ ಟೂರ್ ಪೋಲಾ ಅಪ್ಡಿನು ಉಂಗಪ್ಪ ಸೊನ್ನ ಉಡನೆ. ಯಾವಾಗ ಹೇಳಿದ್ರೆ? ಇಪ್ಪಮ್ಮ ಸೊನ್ನಾರೆ ಇನ್ನ ಮಂತ್ ಈ ತಿಂಗಳು ಹೇಳಿದ್ರೆ ಇಂದ ಮಾಸ ಸೊನ್ನಾರೆ. ನಿಮಗೆ ಸಂತೋಷ ಆಯ್ತಾ ದುಃಖ ಆಯ್ತಾ? ಉಂಗ್ಳಿಗೆ ಸಂತೋಷ ಆನದ ದುಃಖ ಆನದ? ಸಂತೋಷ ಸಂತೋಷ ಆನಂದ ದುಃಖಮ್ಮ ಸೊಲ್ರಾ. ಅಣ್ಣ ಸ್ವೀಟಿಗೆ ಸಂತೋಷ ಆವಲತ್ತೇನೆ ಆಯ್ತಾ? ಉನ್ಮಯ್ಯ ರೈಟ್. ಈಗ ಸಂತೋಷ ಆಯ್ತು ನೋಡ್ರಿ ಮಗಳಿಗೆ. ಇಬ್ಬ ಅಂದ ಮಗಳಿಗೆ ಸಂತೋಷ ಮಾನದು ಪಾರ್ಕ್. ಪಿಕ್ನಿಕ್ ಹೋಗ್ತೀವಿ ಈ ತರ ಟೂರ್ಗೆ ಹೋಗ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ಆಬ್ವಿಯಸ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಸಂತೋಷ. ನಮ್ಮ ಅವ್ರ ಪಿಕ್ನಿಕ್ ಟೂರ್ ಅಪ್ಡಿನೋ ಎಲ್ಲಾರ್ಗೂ ಸಂತೋಷ ತಾ. ನನಗೂ ಎಲ್ಲರಿಗೂ ಇನ್ಕ್ಲೂಡಿಂಗ್ ಮೀ. ಎನ್ನ ಉಟ್ಪಡ ಎಲ್ಲಾರ್ಗೂ ಎಲ್ಲರೂ ಟೂರ್ಗೆ ಹೋಗೋಣ ಅಂತ ಅಂದ ತಕ್ಷಣನೇ ಏನಾಗ್ತೀವಿ? ವಿ ಫ್ರೀ ಎಂಜಾಯ್ ಮಾಡಕ್ ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ ಅಂತ ವಿಲ್ ಗೆಟ್ ರೆಡಿ. ಇಬ್ಬ ನಮ್ಮ ಟೂರ್ ಪೋರೋ ಅಪ್ಡಿನೋ ಅಂತ ಸೈದಿ ಕೇಟೋಣ ನಮ್ಮ ಎಂಜಾಯ್ ಪಣ್ಣ ಪೋರೋ ಅಪ್ಡಿನ್ನು ಸೊಲ್ಲಿ ನಮ್ಮ ಎಲ್ಲ ರೆಡಿ ಪಣ್ಣಿಕೋ. ಸಂತೋಷದ ನೆಕ್ಸ್ಟ್ ಭಾಗ ಯಾವುದು? ಅಂದ ಸಂತೋಷದೊಡಿ ಅಡುತ್ತ ಕಟ್ಟಮ್ ಎಣ್ಣೆ ರೆಡಿ ಆಗೋದು. ರೆಡಿ ಆಗಿರೋದು ಪ್ರಿಪರೇಷನ್, ನಮ್ಮ ಕಾಲ್ಗಳನ್ನು ರೆಡಿ ಮಾಡೋದು ಪ್ರಿಪರೇಷನ್, ನಮ್ಮ ಕಾಲ್ಗಳೇ ಆಯತ್ತು ಸೈಗಿರೋದು. ನಾವೇನು ಮಾಡ್ತೇವೆ? ನಮ್ಮ ಎಣ್ಣೆ ಸೈ ಆ ಕಾಲದಲ್ಲೆಲ್ಲ ಹೆಂಗೆ ಅಂದ ಕಾಲದಲ್ಲ ಎಪ್ಪಡಿ ಹುಲಿ ಸಾರು ಹುಲಿ ಊಟ ಹುಲಿ ಸೋರು ಮೊಟ್ಟೆ ಮೊಟ್ಟೆ ಏನೇನೋ ಪ್ಯಾಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬೆಳಗ್ಗೆ ನಾನು ಮೂರುವರೆಗೆ ಎದ್ದು ಬಿಡ್ತಾರೆ. ಕಾಲಿಲ್ಲ 3:30 ಎಳೆದುಕುವಾಂಗ ಎಲ್ಲ ಪ್ಯಾಕ್ ಮಾಡ್ತಾರೆ, ಎಲ್ಲಾತ್ಯಂ ಪ್ಯಾಕ್ ಪಣಿಕುವಾಂಗ. ಮಕ್ಕಳಿಗೆ ನೈಟ್ ಎಲ್ಲ ನಿದ್ದೆ ಬರಲ್ಲ, ನೈಟ್ಲ ಕೊಳಂದಿಗಳಿಗೆ ತೂಕಮೇ ಬರಾದು. ಯಾವ್ದು ಕರೆಕ್ಟ್ ಅನ್ನ ಹೇಳೋದು? ಸರಿಯಾ ನಾನು ಸೊಲ್ರದು? ನಾವೆಲ್ಲ ಊರಿಗೆ ಹೋಗ್ಬೇಕಂತ ಹೇಳಿದ ತಕ್ಷಣನೇ ಎಂಗ್ಳಿಗೆಲ್ಲ ಊರಿಗೆ ಪೋಣನು ಸೊನ್ನ ಉಡನೆ. ಯಾವಾಗ ರಿಸಲ್ಟ್ ಬರತ್ತೆ? ಎಪ್ಪ ರಿಸಲ್ಟ್ ವರೋ? ಯಾವಾಗ ಊರಿಗೆ ಹೋಗೋಣ? ಎಪ್ಪ ಊರಿಗೆ ಪೋಲಾ? ಯಪ್ಪ ಆ ದಿನಕ್ಕಾಗಿ ಕಾಯ್ತಾ ಇರ್ತೀವಿ ನಾವು, ಅಂದ ನಾಳೆ ಎದಿರ್ಪಾರ್ತು ಕೊಂಡಿರ್ಪೋ ನಾಂಗ. ಆ ದಿನ ಬಂದ ತಕ್ಷಣ ಅಂದ ನಾಳೆ ವಂದ ಉಡನೆ ನೋಡ್ರಿ ನಾಳೆ ಹೋಗೋಣ ಅಂತ ನಮ್ಮ ಅಪ್ಪ ಹೇಳ್ಬಿಟ್ರೆ. ಇಪ್ಪ ನಾಳೆಗೆ ಪೋಲಾ ಅಪ್ಡಿನೇ ಎಂಗ ಅಪ್ಪ ಸೊನ್ನ ಉಡನೆ. ಇವತ್ತೇ ಆ ಕ್ಷಣದಿಂದನೇ ಖುಷಿ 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 ಇಪ್ಪವೇ ಅಂದ ವಾರ್ತೆಯ ಕೆಟ್ಟ ಅಂದ ನಿಮಿಷತ್ಲ ಅಪ್ಡೇ ಸಂತೋಷ. ಜನ ಈ ಅನುಭವ ಆಗಿದೆ, ಎತ್ತನ ಪೇರಿಗೆ ಇಂದ ಅನುಭವ ಆಯ್ರಿಗೆ, ಎಲ್ಲರೂ ನಾವು ಬಂದಿದೀವಿ ಇದ್ರಲ್ಲಿ, ಎಲ್ಲಾರುಮೇ ಇಂದ ಅನುಭವತ್ತುಗಳ ಪೋಯಿರ್ಕೋ. ಅದನ್ನ ಫೀಲ್ ಮಾಡ್ರಿ, ಆ ಸಂತೋಷವನ್ನ ಚಿಕ್ಕ ಮಗುವಲ್ಲಿ ನೀವು ಎಷ್ಟು ಆನಂದ ಪಟ್ರಿ ಅದು, ಅದನ್ನ ನೀವು ಉಣರ್ದು ಪಾರುಂಗ. ಅಂದ ಚಿರು ವಯಸ್ಸಲ್ಲ ನಮ್ಮ ಎವ್ಳ ಮಗುಚಿಯಾ ಇರ್ನೋ, ಎಲ್ಲ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗಳು ಹೋಗ್ಬೇಕು, ಎಲ್ಲಾ ನಂಬರ್ಗಳಾಂ ಪೋಯಿ ಸೊಲ್ಲಿಡುವೋ. ಏನಾಗ್ತೈತ್ ನಾಳೆ ಊರ್ಗೆ ಹೋಗ್ತಾ ಇದೀವಪ್ಪ ನಾವು, ಬಾ ನಾಂಗ ನಾಳೆ ಊರಿಗೆ ಪೋರೋ. ಏ ಟ್ರೈನಲ್ಲಿ ಹೋಗ್ತಾ ಇದೀವ? ನಾನು ಟ್ರೈನ್ಲ ಪೋರೋ. ಎಲ್ಲರೂ ಹಂಚಿದೀವಲ್ಲ, ಎಲ್ಲಾರಿಗೆ ಸೊಲ್ಲಿರ್ಕೋಮ ಇಲ್ಲಿಯಾ? ಆ ಜಾಯ್ ಸಂತೋಷ ಅಂದ ಅವ್ರ ಸಂತೋಷ ಮಗುಚಿ ಕೆಲಸ ಮಾಡದೇ ಇರೋರ್ನೆಲ್ಲ ಕೆಲಸ ಮಾಡಕ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ. ವೇಳೆ ಸೇಯದವ್ ನೀನು ವೇಳೆ ಸೇ ಆರಂಭಿಸ್ರು. ಅದೇಲ್ಲ ಅಮ್ಮ ಇದು ಮಾಡ್ಲ ಅದು ಮಾಡ್ಲ ಮಾ ಇದ ಕಟ್ಟಟಾ ಇಂದ ತುಣಿ ಎಡ್ತು ಇಟ್ಟ ಇದ ಸೇಯಿಟ್ಟ ಅಪ್ಡಿನ್ಸ್ರು ಎಲ್ಲ ಮಾಡಕ್ಕೆ. ಜಾಯ್ ಮೇಕ್ಸ್ ಯು ಟು ವರ್ಕ್. ಅದಾವುದು ಇಂದ ಸಂತೋಷ ನಮ್ಮಳ ವೇಳೆ ಸೇಯ ವೈಕ್ಯಂ. ಕರೆಕ್ಟಾ? ಸರಿಯಾ ಹೇಳ್ರಿ. ಸರಿಯಾ ಸಭೆಯಲ್ಲಿ ಯಾರು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ? ಸಭೆಯಲ್ಲ ಯಾರು ವೇಳೆ ಸೇವಾ? ಯಾರು ಸಂತೋಷವಾಗಿ ದೇವರಲ್ಲಿ ಇದಾರೋ, ಯಾರು ಸಂತೋಷಮ ಕರ್ತೃಗಳು ಇರ್ಕ್ರಾಂಗ್ಲೋ, ಅವರು ಮಾತ್ರನೇ ಚರ್ಚೆಯಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ. ಅವ್ರು ಮಾತ್ರ ಸಭೆಯಲ್ಲ ವೇಳೆ ಸೇಯ ಮುಡಿಯೋ. ಚಾಲೆಂಜ್ ಮಾಡ್ತೀನಿ, ಬೇರೆ ಯಾರಿಂದ ಆಗೋದಿಲ್ಲ. ಚಾಲೆಂಜ್ ಪಂದ್ರೆ ಬೇರೆ ಯಾರಾಲೇ ಮುಡಿಯ. ಯಾರೆಲ್ಲ ದೇವರ ಒಳಗೆ ಸಂತೋಷವಾಗಿ ಇರ್ತಾರೋ, ಯಾರೆಲ್ಲ ಕರ್ತೃಗಳ ಸಂತೋಷ ಮಾರ್ಗ
செய்யறாங்களோ அவரே தேவர சேவையை மாடோதிக்க சாத்தியம். அவங்க தான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய முடியும். இந்த அர்த்தம்பர்த்த கிராக்கிகளும் இன்னும் வழக்காகல. இந்த அரையங்குறையமான கிராக்கிகள் ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எவத்தும் டேஞ்சர். அது என்னைக்கா இருந்தாலும் டேஞ்சர் தான். அது சேஃபாக்கி போய் சேரதே டவுட். அது சேஃபா போய் சேர்றதே சந்தேகம். ஒரு சின்ன உதாரணம். ஒரு சின்ன உதாரணம். அர்த்த தம்பிகே நீர் இருவாக எங்க எங்கிறத எத்துக்கொண்டு வர்றது அரைக்குடம் அரைக்குடமா தண்ணியை தூக்கிட்டு போறோம் எப்படி இருப்பான். ஏன்னா பாடி ஃபுல் ஷேக் ஆகும். அப்படியே அப்படியே ஆலம் அது அப்படியே நம்மளும் உடம்பெல்லாம் அப்படியே ஷேக் பண்ணுவோம். அதே ஃபுல்லாக்கிட்டு பயம் இல்லை. அதே குடம் நிறைவா இருந்துச்சுன்னா எந்த பயமும் இல்லை. ஓகே யாருக்கு நம்ம பயப்படுறதுக்கு இல்லை. நம்ம எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. நம்ம சர்ச்சையில் பிரதி ஒவ்வொரு நீ ஃபுல்லாக இருக்கே தேவர் இஷ்டப்படுற நம்முடைய சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க நிறைவா இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். Somebody say amen. Amen. ஓகே நீ பெர்ஃபெக்ட்டா ஆகணும்னு தேவர் இது நல்லா ஹெல்ப் பண்ணுவார். நீங்க பெர்ஃபெக்ட்டா மாறணும்ன்றது தான் கர்த்தர் இதெல்லாம் கத்து கொடுக்கிறார். நோட்ரி பிக்னிக் இல்ல ஊர் அந்த எழுதாக இப்ப பிக்னிக் இல்ல ஊர் அப்படினு சொன்ன உடனே ஐயோ நித்தனே வரலாம். பாருங்க அன்னைக்கு தூக்கமே வராது. யாபட்டே தோளனா எந்த துணி எடுத்து வைக்கலாம். யாத்திர செப்பி தோளனா எப்படியாப்பட்ட செருப்பு எடுத்து வைக்கலாம். பேக் மாடுக்கோத்தீவி பேக் பண்ணிக்குவோம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சீவி எல்லாம் ரெடி ஆயிடுவோம். மலகத்து கோக்தீவி தூங்க போவோம். மலக காகலாம் தூக்கமே வராது. கரெக்டா உண்மையா எஷ்டு அப்பமே மலகுரோ மலகுரோ அந்த எழுத்தாரு. தூங்குடா தூங்குடான்னு வாங்க எழுந்திருப்போமா கேட்க மாட்டோம். அதுல இ பிக்னிக் அதுவா இ வந்து ஊருக்கு போகணான்னு எழுதுறேன். ஆனா இந்த பிக்னிக் இல்ல ஊருக்கு போறோம்னு சொன்ன உடனே ஏனங்கத்தே நமக்கு எல்லாம் மறந்து போடுச்சே. என்ன ஆகும் நமக்கு எல்லாமே மறந்துடும். சந்தோஷம் நம்ம என்ன மாடத்தை அந்த சந்தோஷம் நம்மள என்ன செய்யும். இதென்னு மடக்க விடல தூக்கமே வர விடாது. நம்ம ரெடி மாடுவது கேளத்தை நம்மள அது ஆயத்தப்படுத்த சொல்லும். நம்ம எச்சரிக்கைகிற கேளத்தை நம்மள எச்சரிக்கை இருக்க சொல்லும். நம்ம பேகின சித்தமான கேளத்தை நம்மள சீக்கிரமா ஆயத்தப்படுத்திக் கொள்ளுன்னு சொல்லும். அஜாய் என் மட உன்னுடைய அளவில்லா இந்த சந்தோஷம் உன்னுடைய சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்துக்கு உன்னை கொண்டு போகும். கரெக்டா சரியா ஓத் மேலே அந்த இடத்துக்கு போனோம்னா அப்பதான் நமக்கு அந்த ரிலாக்ஸ் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இ ஃபீல் நீ மைண்டல் மாடுக்கும் நோறி இந்த ஃபீல நீங்க மனசுல கொண்டுட்டு வாங்க. இதே தரனே அட்டாச்மென்ட் நீவு தேவர் இருபேக்கந்த தேவர் இஷ்டப்பட்ட இதே போல ஒரு அட்டாச்மென்ட்ல தான் நீங்களும் கர்த்தரும் இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். Somebody say amen. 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 தேவர் ஆலயம் கர்த்தருடைய ஆலயம் தேவர் ஆராதனை கர்த்தருடைய ஆராதனை தேவருக்கு ஸ்துதி கர்த்தருக்கு துதி தேவருக்கு மகிமை மாடுவது கர்த்தருக்கு மகிமை செய்கிறது. எனிதிங் தேவர் சேவை என்னவா இருந்தாலும் கர்த்தருடைய ஊழியம் நீ எங்க இருப்பேன் நீ எப்படி இருக்கணும் you have to be joy நீ சந்தோஷமா இருக்கணும். ஏ துக்கப்படுவாரு துக்கப்படக்கூடாது. மனுஷனுக்கு பயப்பட்டு சர்ச்சைக்கு வரவேண்டாம். மனுஷனுக்கு பயந்து நீ சபைக்கு வரக்கூடாது. நம்ம பாஸ்டருக்கு பயப்பட்டு சர்ச்சைக்கு வரவேண்டாம். உங்க பாஸ்டருக்கு பயந்து நீ சபைக்கு வரக்கூடாது. சர்ச்சை ரூல்ஸ்க்கு பயப்பட்டு வரவேண்டாம். சபையோட நியமங்களுக்கு பயந்து நீ சபைக்கு வரக்கூடாது. ஜாய் சந்தோஷம் என்ன சொல்லுங்க என்ன பக்தனோடு சந்தோஷம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க சந்தோஷம் கை கொட்டி எழுதி சந்தோஷம் எல்லாம் கரங்களை கொடுத்து குலுக்கி சொல்லுங்க உலகத்தின் ஆசைகளும் அழுத்தங்களும் நமக்குள் இருக்கிறதோ அது ஏன் மாடத்தே என்ன செய்யும் சந்தோஷமாக இருக்க விடாது. இந்த உலகத்தை இந்த
உலகத்தின் காரியங்களை பிசாசானவன் கர்த்தருடைய பிரசன்னத்தை காட்டிலும் சந்தோஷமானதை போன்ற தோற்றத்திலே நமக்கு காண்பிக்கிறான். எனக்கும் பிசாசு இதெல்லாம் செய்து ஒரு மணி வரைக்கும் ஜெயவேல் பாஸ்டர் விடவே மாட்டாரு. ரொம்ப வல்லமையான தேவனுடைய வார்த்தை. மேட்ச் 10 வரைக மேட்ச் 10 மணிக்கு எப்படி இருக்கும் தேவரே ஆண்டவரே மேட்ச் கேப்டன் நானு என்னுடைய டீம் கேப்டன் டோர்னமெண்ட் இன்னைக்கு ஃபைனல்ஸ் வேற என்ன செய்யறது இங்கே சர்ச்சுக்கு வரலனா அப்பா பைத்தாரு எங்க அப்பா திட்டுவாரு ஓடித்தாரு அடிப்பாரு அலி கூத்துக்கொண்டு அங்க உட்காந்துக்கிட்டு அல்ல என்ன ஆராதனை மாத்தி நானு அங்க நான் ஆராதனையா பண்ணிட்டு இருந்தேன். எவாக 10 வரை ஆகத்தேன் எப்ப 10 ஆகும் எவாக 11 கண்டி ஆகும் எப்ப 11 ஆகும் எவாக காணிக்கை ஆக்குவது எப்ப காணிக்கை போடலாம் காணிக்கை ஹாக்கி எல்லாம் காணிக்கைக்கு பிரேயர் மாதிரி அந்த தக்ஷணம் ஏழு தக்ஷணே காணிக்கை போட்டுட்டு காணிக்கைக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே படுத்தின் காடி உடனே விடுவேன் வண்டிய சைத்தானின்னு கொடுவ சந்தோஷக்கிந்த தேவர பிரசன்னத்தில் இருக்கிற சந்தோஷமே
ನನಗೆ ಬೇಕಂತ ಓಡಿ ಬರಬೇಕು. ಪಿಸಾಸು ಕೊಡುಕರ ಮಗಚಿಯೇ ಕಾಟಲಂ ಕರ್ತರೋಡೆ ಪ್ರಸನ್ನತಲಿ ಇರುಕರ ಮಗಚಿ ದಾನ್ ನನಗೆ ದೇವೆ ಎಂದು ನಾನು ಓಡಿ ಬರಬೇಕು. ಹೊರಗೆಲ್ರೆ ಆಮೆನ್. ಮನೆ ಊಟ ಒಳ್ಳೇದಾ ಹೋಟೆಲ್ ಊಟ ಒಳ್ಳೇದಾ? ವೀಟ್ ಸಾಪಾಡು ನಲ್ಲದಾ ಇಲ್ಲ ಹೋಟೆಲ್ ಸಾಪಾಡು ನಲ್ಲದಾ? ಹೇಳ್ರಿ ಸೊಲ್ಲುಂಗ. ಮನೆ ಊಟ ಈ ದೇವರ ಆಲಯ. ಮನೆ ಅದಾವ್ ವೀಟ್ ಸಾಪಾಡು ಕತ್ರೋಡಿ ಆಲಯ. ಆದ್ರೆ ಹೋಟೆಲ್ ಊಟ ಯಾರದೇ ಹೊರಗೆ ಪ್ರಪಂಚದ ಕಾರ್ಯ. ಅನ್ನ ಹೋಟೆಲ್ ಸಾಪಾಡು ಎನ್ನೇ ಉಲಗತ್ತಿನ ಕಾರ್ಯ. ಅದು ಯಾವತ್ತು ಡೇಂಜರ್. ಅದು ಎನ್ನಕ್ಕೆ ಯಾರಂದ್ರೆ ಡೇಂಜರ್ ಅದರ ಹಿಂದೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ. ಅದ ಅದು ನೋಡಿ ಪಿನ್ನಾಡಿ ನಮ್ಮ ಹೋಗ ಕೂಡ. ದಾವಿದನ್ ಹೇಳ್ತಾನಲ್ಲ ಯಹೋವನ ಮಂದಿರಕ್ಕೆ ಬರ್ರಿ ಹೋಗೋಣ ಅಂತ ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ದಾವಿದ ಸೊಲ್ಲುಗ್ರಾನ್ಲ ಕತ್ರೋಡಿ ಆಲಯತ್ತಕ್ಕೆ ವಾರಂಗಲ್ ಹೋಗೋಮ್ ಎಂದು ಸೊನ್ನ ಉಡನೆ ನಾನು ಸಂತೋಷ ಆದೆ. ನಾನ್ ಮಗುಚಿ ಆನೇನ್ ಸಮಥಿಂಗ್ ಲೈಕ್ ದಟ್. ಅದೇ போன்றது. ಹೇಳ್ರಿ ಅದೇ ತರ. ಅದೇ போல ನಾನು ಇವತ್ತಿಂದ ಸಂತೋಷವಾಗಿರ್ತೇನೆ. ನಾನು ಇಂದ್ರು ಮೊದಲು ಸಂತೋಷமா இருக்க போறேன். ಆ ಪ್ರಿಪರೇಷನ್ ಮಾಡ್ತೀರಾ? ಅಂತ ಆಯತ್ತತ ನೀங்க செய்வீங்களா? ಯಾವಾಗ ಪ್ರಿಪರೇಷನ್? ಎಪ್ಪ ಅಂತ ಆಯತ್ತಂ. ಓಕೆ ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಎಲ್ಲರಿಗೆ ನಾನು ಈ ಸಂಡೆ ಪಿಕ್ನಿಕ್ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ. ಇವ ಇಂದ ಸಂಡೆ ಹೋಗ ಎಲ್ಲರಿಗೆ ನಾನು ಪಿಕ್ನಿಕ್ ಕೊಟ್ಟು போறேன். ಮೈಂಡ್ ಅಲ್ಲಿ ಇದನ್ನ ಇಟ್ಕೋರಿ. ಇದ ಮೈಂಡ್ ಅಲ್ಲಿ വെச்சிடுங்க. ಓಕೆ ಇವಾಗ ಇವ ಟ್ಯೂಸ್ಡೇ ಅಲ್ಲ. ಇಪ್ಪ ಟ್ಯೂಸ್ಡೇ ಅಲ್ಲ. ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ದೇವ್ರ ಚಿತ್ತ ಇದ್ರೆ ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಹೋಗೋದು. ಏನಕ್ಕೆ தெரியாது ಕರ್ತರಿಗೆ ಸಿತ್ತಮಾನಲ್ ನಮ್ಮ போலாம். ಯಾರೋ ಒಬ್ಬ ಹೇಳಿದಾನೆ ನಮ್ಮ ಚರ್ಚ್ ಹುಡುಗ. ಯಾರೋ ನಮ್ಮ ಚರ್ಚ್ ಲ ಅವ್ರು ಪಯ್ಯನ್ ಚೊಲ್ಲಿ ಪ್ರೇಯರ್ ಮಾತ್ರ ಅಣ್ಣ ಕ್ಯಾಲೆಂಡರ್ ಅಲ್ಲಿ ಹಾಕಿದ್ದಾರೆ. ಅನ್ನ ಪ್ರೇಯರ್ ಮಾತ್ರ ಕ್ಯಾಲೆಂಡರ್ ಅಲ್ಲಿ ಹಾಕಿದ್ದಾರೆ. ಅದನ್ನೆಲ್ಲ ಮಾತ್ರ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅದೆಲ್ಲ ಮಟ್ಟ ಕರೆಕ್ಟ್ ಆಗಿ ಫಾಲೋ ಮಾಡ್ರಾರೆ. ಅಕ್ಟೋಬರ್ 2nd ಔಟಿಂಗ್ ಇದೆಯಲ್ಲ. ಅಕ್ಟೋಬರ್ 2nd ಔಟಿಂಗ್ ಇರಕಲ್ಲ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿಲ್ಲ ಯಾಕೆ ಅಣ್ಣ? ಅದು ಯಾಕೆ ಕೂಟ್ಟು ಬಲ ಯಾರ ಕಾರಣ ತಿಳಿಯದು. ಅರ್ಥ ಆಯ್ತಾ ನಿಮಗೆ? புரிஞ்சுதா உங்களுக்கு? நோடி அது மேல இஷ்டப்படுத்தாரு பாருங்க. அதன் மேல் விருப்பமா இருக்காங்க. தப்பு இல்ல, அது தப்பு இல்ல. ஓகே நம்ம எல்லாரும் அவுட்டிங் போகும். நம்ம எல்லாம் அவுட்டிங் போலாம், தப்பு இல்ல. ஒரு தினம் ஓகே இந்த வருஷத்துல ஒரு தினம் ஃபிக்ஸ் மாதிரி வி ஆல் சர்ச் ஆகி ஓகே அவுட்டிங். இந்த வருஷம் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சர்ச் ஃபுல்லா அவுட்டிங் போலாம். எதுக்கு அழிச்சினா இந்த மைண்ட் செட்டப் தர்றி. எதுக்கு சொல்றேன்னா இப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்குள் நீங்கள் வர வேண்டும். பிக்னிக் போகவாக எஸ்டு ஆனந்தம் வரத்து. பிக்னிக் போகும்போது எவ்வளவு ஆனந்தம் வருகிறது. ஊருக்கு போகபேக்கு அந்த மனப்பாக எஸ்டு சந்தோஷம் வர. ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷம் வருகிறது. அதே தர சந்தோஷம் நாம் தேவர் ஆலயக்கு வரபேக்காக இருக்கு. அதே போல சந்தோஷம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்பொழுதும் நமக்குள்ள இருக்கணும். ஆமென். ஆமென். டுடே வில் மேக் எ செப்பரேட் ரெசல்யூஷன். இன்னைக்கு நாம ஒரு பொருத்தனை செய்து கொள்வோம். தனியான ஒரு பொருத்தனை. இது தீர்மானம். ஆண்டவரே ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு எவத்து தேவர் ஆலய இதையோ என்னைக்கு கர்த்தருடைய ஆலயம் இருக்கோ எவ்வளவு ஜனர் தேவரன் ஆராதியம் கூடி வர்த்தா எப்பெல்லாம் ஜனங்க கர்த்தரை ஆராதிக்க கூடி வருகிறார்களோ சந்தோஷமா ஓடி வரத்தேன். நான் சந்தோஷமா ஓடி வருவேன். ஆமென். தேவர் சேவேனா கர்த்தருடைய ஊழியமா நான் சந்தோஷம். நான் சந்தோஷமா வருவேன். ஆமென். ஆமென். பாத்திரம் தொழியதா? பாத்திரம் கழுவணுமா? சந்தோஷம். நான் சந்தோஷமா செய்வேன். டாய்லெட் தொழியதா? டாய்லெட் கழுவுறதா? சந்தோஷம். சந்தோஷம். குடிசோதா? பெருக்கிறதா? சந்தோஷம். சந்தோஷம். ஆல்வேஸ் பி ஹாப்பி. எப்பவுமே சந்தோஷமா இருங்க. சேவை மனதில் நம்ம சபையோரு நம்பர் ஒன் ஆகி இருக்கு. ஊழியம் சேர்ந்ததுல நம்முடைய சபை ஆட்கள் முதன்மையா இருக்கணும், நம்பர் ஒன்னா இருக்கணும். ஆமென். ஆமென். சந்தோஷம் நம்ம இருபேக். அந்த சந்தோஷம் நம்ம இருக்கணும். வெரி சர்ச்சில் மாத்திரம் அல்ல, வெறும் சபைக்கு உள்ள மாத்திரம் இல்ல. நம்ம மனையிலும் சகா இ அதிதி சத்காரம் ஆனதுல சந்தோஷம். உங்க வீட்லயும் கூட நீங்க இந்த உபசரிப்புல நீங்க சந்தோஷமா இருக்கணும். லெட்ஸ் கம் டியூட்டானமி தர்மோபதேச காண்ட உபாகமம். உபாகமம் 16 அத்தியாய 11 வாக்கியம். 16:11. உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே நீயும் உன் குமாரனும் உன் குமார்த்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசல்கள் இருக்கிற லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் சந்தோஷப்பட்டு. எவ்வளவு பியூட்டிஃபுல் லிஸ்ட் சென்னை இது ஓதப்பா. ಮತ್ತು ಆತನು ತನ್ನ ಹೆಸರನ್ನು ಸ್ಥಾಪಿಸುವುದಕ್ಕೂ ಆದುಕೊಳ್ಳುವ ಸ್ಥಳದಲ್ಲಿ ನೀವು ನಿಮ್ಮ ಗಂಡು ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ದಾಸ ದಾಸಿಯರು ಊರಲ್ಲಿರುವ ಲೇವಿಯರು ಪರದೇಶದವರು ತಾಯಿ ತಂದೆ ಇಲ್ಲದವರು ವಿಧವೆಯರು ನಿಮ್ಮ ದೇವರಾದ ಯೆಹೋವನ ಸನ್ನಿಧಿಯಲ್ಲಿ ಸಂಭ್ರಮದಿಂದಿರಬೇಕು. ಆಮೆನ್. ಆಮೆನ್. ಯಾರೆಲ್ಲ ಇರಬೇಕಪ್ಪ? ಯಾರೆಲ್ಲ ಇರಕಣಮ್ಮ ಅಂತ ಹೇಳ್ತಲ್ಲ. ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು, ಉಂ ಪಿಳ್ಳೆಂಗ, ಗಂಡು ಮಕ್ಕಳು, ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು, ಉನ್ನೋಡಿ ಆನ್ ಪಿಳ್ಳೆಗಳು, ಪೆನ್ ಪಿಳ್ಳೆಗಳು, ನಿನ್ನ ಮನೆಯಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡೋರು, ಉಂ ವೀಟ್ಲ ವೇಳೆ ಸೇರೋವಂಗ, ಲೇವಿಯರು ಸೇವೆ ಮಾಡೋರು, ಊಳಿಯಂ ಸೇಗರವರ್ಗಳು, ನಾತರು, ದಿಕ್ಕೆತ್ರವರ್ಗಳು, ವಿಧವೆಗಳು, ವಿಧವೆಗಳು, ದಿಕ್ಕಿಲ್ಲದವರು, ದಿಕ್ಕೆತ್ರ ಪಿಳ್ಳೆಗಳು, ಇವರು ಎಲ್ಲರೂ ಸಹ ಇವಂಗ
எல்லாரும் கூட தேவர சன்னிதானத்தில் வந்து உன் தேவனாகிய கர்த்தருடைய சன்னிதியில் வந்து சந்தோஷமாக இருக்க சந்தோஷமா இருக்கணும். இது யாவது நோட்ஸ் இது எதை காண்பிக்கிறது? என்டையர் ஃபேமிலி ஒரு முழு குடும்பம் பக்கத்தை நோடு என்டையர் ஃபேமிலி பக்கத்துல பார்த்து சொல்லுங்க முழு குடும்பம் என்டையர் ஃபேமிலி பூர்ண குடும்பா ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಇರುವ ಕೆಲಸ ಮಾಡುವ ಪ್ರತಿಯೊಬ್ಬೊಬ್ಬರೂ ಸಹ ದೇವರ ಸನ್ನಿಧಾನದಲ್ಲಿ ಬಂದು ಸಂತೋಷವಾಗಿರ್ಬೇಕು. ಉನ್ನೊಡೆಯ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ಇರುವ ಒವ್ವೊರು ಉರುಪಿನರೂ ಉನ್ ವೀಟ್ಲ ವೇಳೆ ಸೇರವಂಗಳ ಉಟ್ಪಡ ನೀವು ಎಲ್ಲರೂ ಒಣ್ಣಾ ಬಂದು ಕರ್ತರುಡಿಯ ಸನ್ನಿಧಿಯಲ್ಲಿ ಸಂತೋಷವಾಗಿ ಇರಕೊಂಡು. ಇನ್ನೊಂದು ವಾಕ್ಯ ಓದ್ರಿ 12 ಅದೇ ಪುಸ್ತಕ 12 ಡ್ಯುಟಾನಮಿ ಚಾಪ್ಟರ್ 12 ಭಾಗಮಂ 12 12 12 7 7 ಅನ್ ಸನ್ನಿಧಿಯಲ್ಲಿ ಊಟಮಾಡಿ ನಿಮ್ಮ ದೇವರಾದ ಯೆಹೋವನು அங்கே உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே புசித்து நீங்கள் கையிட்டு செய்ததும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததுமான யாவுக்காகவும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்களாக. சந்தோஷமாய் முன்பதாக குடும்பமாக வித் ஆல் அவர் பிசினஸ் மாடுவ ஜாகத்தில் இருக்கிற ஜென்ரு கூட இப்ப நம்ம தொழில் செய்கிற இடத்துல இருக்கிற எல்லாருடனும் கூட நிம்மனையில் கெல்சமாடுவ வெக்தியும் சக கர்க்கம் வருவோம். உங்க வீட்டுல வேலை செய்யற அந்த நபரையும் கூட நீங்க கூட்டிட்டு வரலாம். எல்லாரும் தேவர சன்னிதானத்தை கர்க்கம் வருவோம். எல்லாரையும் நீங்க கர்த்தருடைய சன்னிதியில அழைத்து கொண்டு வந்து கர்க்கம் மந்தியில் குன்றுசி அழைத்து கொண்டு வந்து இங்க உட்கார வைத்து இரண்டு ஊட்ட தேவர் கொடுத்தா இதாரு ரெண்டு ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். நம்ம சபையில் நம்முடைய சபையில இரண்டு ஆகாரம் என்றால் என்ன அனுபவிக்கிறது நீங்க கொடுக்க முடியாது. ஆமென் ஆமென். சந்தோஷத்தின் இந்த கொடுவே சந்தோஷமா கொடுக்கணும். யாரோ பலவந்ததின் இந்த கொடுவார் யாரோ ஒருத்தருடைய கட்டாயத்தினால கொடுக்க கூடாது. ஐயோ கொடுவை கல்லாத கொடுவார் ஐயோ கொடுக்கணுமே அப்படினு கொடுக்க கூடாது. ஐயோ ஓபே கல்லாந்த பானவர வருவார் ஐயோ சபைக்கு போகணுமே அப்படினு நேற்றுகாம வர கூடாது. இ வர்ஷிப் இட் ஷட் கம் ஃப்ரம் பாடம் ஆஃப் யுவர் ஹார்ட். இந்த ஆராதனை என்பது உன்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வர வேண்டும். ஆமென் ஆமென். அதன்னே தேவர் இஷ்டப்படும். அதை தான் மகிழ்ச்சியோடு முகம்
செய்யக்கூடிய புத்தி உள்ள ஆராதனை. ஓகே, ஜக்கரியா பிரவாதிய புஸ்தகா, ஜக்கரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9:9. சியோன் குமாரத்தியே மிகவும் களி கூறு, எருசலேம் குமாரத்தியே கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும், கழுதையின் மேலும் கழுதை குட்டி ஆகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். முதல் வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. வருஷங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட வசனம். என்னன்னு சொல்றாங்க, சியோன் குமாரத்தியே, எல்லா சியோன் மக்களே, சியோன்ல இருக்கிற சகல பெண் பிள்ளைகளே, ஏன் வாடுவீங்க? நீங்க என்ன செய்யணுமா? ஹர்ஷ துணி கயிறு, நீங்க மிகவும் களி கூறுங்க. ரிஜாய்ஸ் என்ற வாக்கிய வார்த்தை ஆங்கிலத்துல ரிஜாய்ஸ் என்று சொல்லப்படுது. சம்பாரே, ஆமென். ரிஜாய்ஸ் என்ற சொம்னே எழில்ல, இப்ப ரிஜாய்ஸ்னா சும்மா இல்ல. இங்கிலீஷில் தும்பச்ச கிரேட்லி அந்த வார்த்தை, கிரேட்லி பெரிதாக, தொட்டதாகி கொஞ்சம் தொட்ட சந்தோஷப்படவேங்க. பெரிதாக நீங்க மனமகிழ்ச்சி அடைங்க. யாக்கே? ஏன் மெஸ்ஸியனாகிய இயேசு கிறிஸ்துவின் கத்திய மேலே உடம்பின் மேல் இருக்கு, அதை அவர் நமக்கென்று கொண்டு வருகிறார். வருகிறார் என்றால் சந்தோஷமாய் கொடுக்கிற எது ஒன்றாகிலும் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அதை செய்யாதமேல் இருங்கள். கட்டாயக்காகி காணிக்க கொடுவேன், கட்டாயத்துக்காக காணிக்க கொடுக்காதீங்க. கட்டாயமாகி தைத்தனை கொடுவேன், கட்டாயமா உங்களுடைய தசம பாகத்தை கொடுக்காதீங்க. கட்டாயமாகி பிரேயர் வாழ்வேன், கட்டாயத்துக்காக ஜெபிக்காதீங்க. கட்டாயக்காகி சர்ச்சைக்கு வரவேன், கட்டாயத்துக்காக சபைக்கு வராதீங்க. It has to come with a joyful heart. அது உன்னுடைய மகிழ்ச்சியான இருதயத்திலிருந்து புறப்பட்டு வர வேண்டும். விரும்புகிறார் நம்ம சபையில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் மன மகிழ்ச்சியோடு தம்முடைய ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 12:15, ரோமாபுரிய பத்திரிகை 12:15. சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். சம்பாரிசே, அவர்களுடனே நீங்க சந்தோஷப்படணும். அல்லேலூயா.
யாரெல்ல துக்க படுத்தாரோ, யாரெல்லாம் துக்கப்படுறாங்களோ அவரோட்டிக்கு துக்கப்படுறீ, அவங்க கூட நீங்க துக்கப்படணும். நம்ம சபை எருடன்னு கழிவேக்கு, நம்ம சபை ரெண்ட கற்றுக்கொள்ளணும். இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டாக்ட்ரின், இது ரொம்ப முக்கியமான ஒரு உபதேசம். நாம சபையில சகா சகோதர சகோதரி ஒட்டிக்கு சந்தோஷமாக இருந்ததுன்னு கழிவு, நாம சபையில நம்முடைய சகோதர சகோதரிகளுடனே சந்தோஷமா இருக்கிறதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென், ஆமென். அவரது மனித ஃபங்க்ஷனா, அவங்க வீட்டு நிகழ்ச்சிகளா, அவர் சந்தோஷமாக ஆச்சரியம் மாட்டாங்க, சந்தோஷமா அதை கொண்டாடுறாங்களா, நிம்மனை இன்வைட் மாடிதாரா, உங்களை வந்து அழைத்து இருக்கிறார்களா. லோகத்தில் எல்லாத்தன்ன சொல்ப செயலுக்கு தள்ளி, அந்த நாள்ல உலகத்துல இருக்கிறத எல்லாம் ஓரம் கட்டிட்டு, அவரை சந்தோஷ உலக நீ ஓகி சந்தோஷப்பட, அவங்க சந்தோஷத்துல நீங்களும் போய் பங்கெடுக்கணும். அது தேவர மக்கள், அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள். எரி ஜொர கேளு, ஆமென். வாக்கியத்தின் ஆதாரமானதே, வசனம் இதுக்கு ஆதாரமா இருக்கு. அர்த்தைத்த இயேசு கிறிஸ்து சக அநேக ஃபங்க்ஷன்களுக்கு கரில் பட்டிதா, இயேசு கிறிஸ்துவும் அநேக ஃபங்க்ஷனுக்கு அழைக்கப்படுகிறார், அநேக பார்ட்டிக்கு கரில் பட்டிதா, அநேக பார்ட்டிக்கு அழைக்கப்படுகிறார். இவெண்டர் அவர் அங்கே போனார், அல்லி என்ஜாய் பண்ணிதார, அங்கே சந்தோஷப்பட்டார், குடும்பத்தோட்டிக்கு சந்தோஷப்பட்டிதார், அந்த குடும்பத்தோடு சந்தோஷப்பட்டார். அது நிஜவாத கிறிஸ்டியன், அதுதான் உண்மையான கிறிஸ்துவன். ஆமென், ஆமென். இரண்டனே வந்து டாக்ட்ரின் என்ன, இரண்டாவது உபதேசம் என்ன, அழுவரொட்டி அழவே கந்த, அழுகிறவர்களுடனே நாம் அழ வேண்டும். யாரெல்லாம் கஷ்டப்பட்டா இதார் சக சகோதர சகோதரியே, நம்முடைய சக சகோதர சகோதரிகள், அல்லி யாரோ மனியன் என்ன ப்ராப்ளம், யாரோ ஒரு வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனையா, ஏதோ இம்சேனா, ஏதோ ஒரு தொந்தரவா, ஏதோ கஷ்டனா, ஏதாவது ஒரு கஷ்டமா, யாரோ செத்தோ விட்றா, ஏதாவது ஒருத்தர் மரித்து போயிட்டாங்க, ரோகதலிதாரா, வியாதியில இருக்கறங்களா, அவர் ஹலோ வாங்க, நான் ஒருத்தர் அழுவேக்கு, அவர்கள் அழும் பொழுது நாமும் அவர்களோடு கூட அழுக வேண்டும். சம்பாடி, ஆமென். அவரே நிஜவாத கிறிஸ்தவர், அவர்கள் தான் உண்மையான கிறிஸ்துவர்கள். இதுன்னு இயேசு மாடிதா, இதையும் இயேசு செய்தார். லாசர் செத்தாக, லாசர் மரித்த பொழுது அவர் கண்ணீர் விட்டிருந்த வாக்கியம் வருது, அவரும் அழுதார் என்று வசனம் சொல்லுகிறது. ரைட்டர் ரோம், நான் சொல்றது சரியா தான், இது தேவர மக்களே, இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகள். இந்த ஒரு ஏழவே காக்கில நீ அழுதிக்க, நீ அழணும்னு பிறர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு தர ப்ராப்ளம் இதார தி ஓகே தே எழுபாரது, இன்னொருத்தர் இப்படி பிரச்சனையில இருக்கார் தம்பி நீங்க போங்கன்னு சொல்ல கூடாது. நீவே கேள தக்ஷண முதல்ல காடி ஸ்டார்ட் பண்ணுவே, நீங்க அத கேட்ட உடனே முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும், கால் ரெடி ஆகிரவே, நம்முடைய கால்கள் ஆயத்தமா இருக்கணும். ரைட்டா, வாக்கிய பார்த்தீ இல்ல, வசனம் சொல்லுதா இல்லையா, ஆராதனை என்பது பெரிய ஹாடோதல்ல, ஆராதனை என்பது வெறும் பாடுகிறதல்ல, ஏத்ததல்ல, கரங்களை உயர்த்துகிறதல்ல, that is not the worship, அது அல்ல ஆராதனை. இரண்டு மாடோதே நிஜவாத ஆராதனை, இரண்டையும் நீ செய்கிறது தான் உண்மையான ஆராதனை. சந்தோஷப்படணும்ட்டிக்கு சந்தோஷப்படவே, சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்பட வேண்டும், துக்கப்படுறட்டிக்கு நீ கம்பல்சரி ஆகி துக்கப்படவே, துக்கப்படுகிறவர்களுடனே கட்டாயமாய் போய் துக்கப்பட வேண்டும். அவகத்தை நீ நாளை நினைக்கேனாகிதே ஜனரு நின்னத்ர வர, அப்பதான் நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா ஜனங்க உன்னிடத்துல வருவாங்க. இது எல்லாவன்ன பைபிள் சப்போர்ட் மாடு, எல்லாத்தையும் பைபிள் ஆதரிக்கிறது. The real worship is give and take policy. இந்த உண்மையான ஆராதனை என்னவென்றால் கொடுக்கிறதும் வாங்குகிறதுமாய் இருக்கிறது. தேவர்க்கே கோளாது, தேவரத்துல ஈஸ் கோளாது, கர்த்தருக்கென்று கொடுக்கிறது கர்த்தரிடத்திலிருந்து நாம் வாங்கிக் கொள்ளுகிறது. இன்னே ஜனரத்துல நாம் ஆடுவே, அதத்தான் நம்ம ஜனங்க கிட்ட செய்யணும், ஜனரக்கே கோடவே, ஜனங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் சரி ஜனரத்துல நாம் ஈஸ் கோத்தி, இன்னொரு முறை ஜனங்க கிட்ட நாம் வாங்கிக் கொள்றோம். அது நாம் போய் கேளோதல்ல, அது நாம் போய் கேட்கிறது இல்ல. தேவரது திருப்பி கொடுவந்தே நம் எல்லாரிக்கும் அந்த அவகாசமன்னு கொடுத்தார். அதை திருப்பி கொடுக்கிற வாய்ப்பினை கர்த்தராகிய தேவன் நம் யாவருக்கும் ஏற்படுத்துகிறார். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமா இருங்க, நிம attitude, நிம குணா, ஆமேல நிம டைமிங் எல்லாம் பெர்ஃபெக்ட்டா கீதி அந்த நோட. சண்டே உங்க மனசு, உங்க Dress, உங்க attitude, உங்க டைமிங் எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கான்னு பாப்போம். ஆமென், ஆமென். தூரத்தில் வரவங்களுக்கு எக்ஸ்கியூஸ் இல்ல, தூரத்துல இருந்து வரவங்களுக்கு கூட எக்ஸ்கியூஸ் இல்ல. நோ எக்ஸ்கியூஸ், நோ எக்ஸ்கியூஸ். எல்லே, ஆமென். எஸ்டோ தூரக்கு அதே மனையில தானே கெல்சுக்கு போகிறீங்க, எவ்வளவு தூரத்துல அதே வீட்டுல இருந்து தான் எவ்வளவு தூரத்துக்கும் வேலைக்கும் போறீங்க. ஏமா ரைட் ஆர் ராங், நான் சொல்றது சரியா தவறா, எல்லே சொல்லுங்க. பட் சண்டே மட்டும் யாக்கி லேட், ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஏன் லேட்? நீ குடக் வர்த்தாயிட்டீடா, நீங்க குடுக்க வரீங்க, ஐயோ பூர்ணமாய் கொட்டு விடுறீங்க, அதை முழுமையா
பூர்ணமா கொடுங்க. ஆமென். ஆமென். தேவர்க்கே ஏனோ தர்தா இதீரா. கர்த்தருக்கென்று ஏதோ கொண்டு வரீங்க. ஓ ஏனோ வந்து தேவர்க்கே ஒரு ஆராதனை மாடக்கு வர்தா இதீரா. ஏதோ கர்த்தரை ஆராதிக்க வரீங்க. அது ஃபர்ஸ்ட் 1 and half hour இதையல நம்ம சர்ச்சையிலே. நம்மளுடைய சபையில அந்த முதல் 1.5 மணி நேரம் இருக்க. That is the best hour you know. அதுதான் மிகச்சிறந்த அந்த நேரம். அது ஆமேலே 1 and half hour இதே நோடு. அதுக்கு அப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கு. அது வேற பிரமேல் நோடானே அது. அது வேணா விடுங்க அப்புறம் பாப்போம். ஃபர்ஸ்ட் 1 and half hour is the best time where we give to God. முதல் 1.5 மணி நேரம் தான் சிறந்த நேரம் எங்க நாம கர்த்தருக்கென்று கொடுக்கிறோம். கரெக்ட்டா? சரியா? ஆராதனை, ஸ்துதி, மகிமை, ஸ்தோத்திர, தேங்க்ஸ்கிவிங். அந்த ஆராதனை, அந்த துதி, அந்த மகிமை, அந்த ஸ்தோத்திரம், அந்த நன்றி அறிவித்தல். அதே தேவருக்கு பகல இஷ்டம். அதுதான் கர்த்தருக்கு ரொம்ப விருப்பம். இதென்ன கொடுதிக்கு நீ வியாக்கிய லேட்டுக்கு வர்த்தீங்க? இத குடுக்க நீங்க ஏன் தடையா தாமதமா வரீங்க? யாரெல்லாம் லேட்டுக்கு வர்த்தாரோ, யாரெல்லாம் தாமதமா வரீங்களோ, நீங்க மண்ணில ஆல்ரெடி யூ ஆர் எக்ஸ்பீரியன்சிங் யுவர் ப்ராப்ளம். உங்க வீட்ல ஏற்கனவே பிரச்சனைகளை நீங்கள் உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். எவ்ரி டே நீங்க லைஃப்ல யாரெல்லாம் தடவாகி வர்த்தாயிட்டா, யாரெல்லாம் தடையா தாமதமா வரீங்களோ, அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கைய தியாகம் செய்து நான் முதல்ல இருக்கணும். நாம் அட்ஜஸ்ட் மாடி ஓகுவ காலத்தில் இல்ல ஐயா, இது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய காலத்துல நம்ம வாழல. காம்ப்ரமைஸ் மாடோ டைம் இல்ல, இது காம்ப்ரமைஸ் செய்யக்கூடிய நேரம் இல்ல. நான் ஏழ்த்தது யாவது பலவந்த இல்ல, நான் சொல்றேன் இங்க எதுவுமே கட்டாயம் இல்ல. வாலண்டியரா நீ கொடுக்கணும், நீங்க வாலண்டியரா கொடுக்கணும் சொல்லி அதனே அதத்தான் தேவர் பலவந்தவாகி மாடிசு விட்டுற. அதையே கர்த்தர் பலவந்தப்படுத்திட்டா நம் கையில் தடுக்கொள்ள நம்மளால தாங்க முடியாது. நான் சொல்றது சரியா தவறா? எல்ரே சொல்லுங்க. தி ஃப்ரீ வில், அந்த ஃப்ரீ வில் ஏனாயிட்டீகா, சுதந்திரம் என்னாச்சு? இப்ப கம்பல்சரியாகி பதிலாவணி ஆகும். இப்ப வந்து அது கட்டாயமாக மாறக்கூடாது. ஒபீடியன்ஸ், அந்த கீழ்ப்படிதல், லாகி சேஞ்ச் ஆகாது, அது சட்டமாக மாறக்கூடாது. எல்ரே ஆமென். புரியுதுங்களா? விதையத்தை, நம்முடைய கீழ்ப்படிதல் கானூனாகி பதிலாவணி ஆகோதிக்கு விடுபேடு, சட்டமாக மாற நம்ம விடக்கூடாது. ஆமென். எத்தனை பேர் புரியுது? மனைவியை போல திரும்பி பார்க்காதீங்க. சல்வேஷன் ஆல் இன்டிவிஜுவலிசம். இந்த ரட்சிப்பு என்பது ஒவ்வொரு தனிநபரை சார்ந்தது. இட்ஸ் நாட் ஃபேமிலி. அது குடும்பத்தை சார்ந்தது இல்ல. அர்த்தகதா? புரியுதுங்களா? நீ பிரேயர் மாடுபோது ரட்சணைக்காக, நீ அவங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம். அதுல அவர் நீ கையில் காப்பாட்ட, ஆனால் அவர்களை உன்னால் காப்பாற்ற முடியாது. ஓகே, அவர் காப்பாற்ற காப்பாற்றல் படபை கந்தரே, அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் அவர் கெலிசானே முக்கியம், அவங்களுடைய வேலை தான் அதுக்கு முக்கியம். சம்பாடே ஆமென். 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 சோ இவத்தின என்ன மாத்திரா இன்னிலந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த சண்டே லெட்ஸ் ஹேவ் எ பியூட்டிஃபுல் 8:50 க்கு நம்ம சர்ச் ஆராதனை ஸ்டார்ட் ஆகும். இந்த சண்டே 8:50 க்கு எல்லாம் நம்மளுடைய சர்ச் ஆராதனை ஸ்டார்ட் ஆகணும். ஆமென். தேவர் பரக் முன்சே, கத்தர் வருவதுக்கு முன்பதாக நாம் ஆடத்தாயிருப்பேன். நாம் பாடல ஆரம்பிக்கணும். நாம் பக்கா ஸ்டார்ட் மாத்தி 9 நாம் சரியா 9 ஸ்டார்ட் பண்றோம். தட்ஸ் எ ப்ளெஸிங் ஆஃப் அவர் சர்ச். அதுதான் நம்முடைய சபையின் ஆசீர்வாதமே. நீ கேன் மாடுவேக்கு. இப்ப நம்ம என்ன செய்யணும்? முன்சானே, இன்னும் முன்கூட்டியாகவே, பிஃபோர் மை லார்ட் கம்ஸ், என் ஆண்டவர் வருவதற்கு முன்பதாகவே, எல்ரே ஆமென், நான் என் தேவனை ஆராதிக்கணும், நான் என் தேவனை ஆராதிக்க வேண்டும். யாரெல்லாம் ஓடி பார்த்தீங்க? யாரெல்லாம் ஓடி வர போறீங்க அன்னைக்கு? ஓடி வரவரெல்லாம் கண் மூச்சி, ஓடி வர போறவங்க எல்லாம் கண்களை மூடி, ஓடி வரதேறவரெல்லாம் நீ கண் தேய்க்குது, ஓடி வராம இருக்கிறவங்க எல்லாம் கண்களை திறந்து, ஓகே நீ நோடுபோது நீங்க பார்க்கலாம். ஓடி வரவரு, ஓடி வரவங்க, நான் லைஃப் சந்தோஷமாகி தேவனை ஆராதனை மாடுறதுக்கு ஓடி வரச்சேன். நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா என் தேவனை ஆராதிக்க ஓடி வருவேன். தி சண்டே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபாஸ்டிங் பிரேயர் இல்ல, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் இல்ல, நாளை விமன்ஸ் மீட்டிங், நாளை விமன்ஸ் மீட்டிங் இருக்கும். ஓ மென்ஸ் மீட்டிங்ஸ் ஃப்ரைடே மார்னிங் இது, ஃப்ரைடே மார்னிங் 6:00 மென்ஸ் மீட்டிங். ஓ சளி மழை,
குளிர் மழை பட் இவத்தின் நான் அதை நோடல ஆனால் இன்று முதல் நான் அவைகளை பார்க்க மாட்டேன் I will rejoice in that நான் அவைகளுக்குள்ளாக மகிழ்ச்சியாவேன் நான் sanctification prayer Saturday சனிக்கிழமை நடக்கக்கூடிய சுத்திகரிப்பு ஜெபம் ஓடி வரதேனே நான் ஓடி வருவேன் எஸ் என்ன ஒப்பிஸ் கொடுத்தாய் இத்தனை பேர் ஒப்பு கொடுக்கறீங்க பிராக்டீஸ் ஓடி வரதேனே நான் பிராக்டீஸ்க்கு ஓடி வருவேன் சர்ச் கிளீனிங் ஓடி வரேன் சர்ச் கிளீனிங் ஓடி வருவேன் சர்ச் மெயின்டனன்ஸ் வர்க் வரேன் சர்ச் மெயின்டனன்ஸ் ஓடி வருவேன் சர்ச் அக்கவுண்ட் மாடோதி ஓடி வரேன் சர்ச் அக்கவுண்ட் பண்ண ஓடி வருவேன் எனக்கு சர்ச்சில் குடல் பட்டிரவ ஜவாப்தாரிகளை நான் மாடோதிக்கு ஓடி வரேன் எனக்கு சர்ச்சில் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை சரியாய் செய்ய நான் ஓடி வருவேன் ஆமென் ஆமென் எனக்கு எஷ்டு சந்தோஷ ஆகுதா எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா அப்பன ஆராதனை மாடு அப்பாவை ஆராதிக்கிறதுல தேவனை ஸ்துதி மாடுது கர்த்தரை துதிக்கிறதில் ஆண்டவர் ஆராதனை எவாக் வரதந்த வெயிட் மாட்டானே நேச்சுரலா ஆராதனை எப்ப வரும்னு சொல்லி காத்து கொண்டிருக்கேன் பைபிள் ஸ்டடி எவாக் வரதந்த வெயிட் மாட்டா பைபிள் ஸ்டடி எப்ப வரும்னு சொல்லி காத்து கொண்டிருக்கேன் எஷ்டு சந்தோஷம் எவ்வளவு சந்தோஷம் பாருங்க இவத் இந்த எல்லாரும் சக இன்று முதல் எல்லாரும் கூட ஆதங்க நம்மில் இருவே கண்ட அந்த தாகமும் வாஞ்சியும் நமக்குள்ள இருக்கணும் அப்பா சந்தோஷதவாகி எல்லவன்ன கூட நீ சகாயம் மாட்டேன் அப்பா சந்தோஷமாய் நான் எல்லாவற்றையும் கொடுக்க நீங்க உதவி செய்யுங்க இருவ ஜாக்தில ஒப்பிஸ் கொடு இருக்கிற இடத்துல நாம ஒப்பு கொடுப்போம் so wonderful time to surrender இது ஒரு அருமையான நேரம் நம்மள நாம ஒப்பு கொடுக்கிற நேரம் recommit our life to jesus மறுபடியும் ஒரு விசை நம்முடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு என்று பரிபூர்ணமாய் ஒப்பு கொடுக்கிற நேரம் சபைக்கு போதிக்க கர்த்தர் மிகவும் அதிகமாய் அவர் விரும்புகிறார் எனக்கு தெரியாது இந்த ரிஜாய்ஸ் எத்தனை வாரம் போக போகுதுன்னு சொல்லி அதரே தேவர் நம்மோட்டே மாட்டாடி கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார் இவத்து தேவர் நம்மோட்டே மாட்டாடி இன்றைக்கு கர்த்தர் ஒருவேளை உங்களிடத்தில் பேசி இருப்பாரானால் தேவருக்கு தேங்க்ஸ் மாட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க எனக்கு உதவி செய்யுங்களே இது உண்மைதான் என்னைக்குமே பொய் ஆகாது இது உண்மையான வசனம் சுவாமி இதை நான் விசுவாசிக்கிறேன் நிமகாகி நான் பிரேயர் மாட்டேன் உமக்காக ஆண்டவரே நான் நிமகாகி நான் பிரேயர் மாட்டேன் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் பரலோக தந்தையா தேவரே பரலோகத்தின் பிதாவாகிய தேவனே இவ்வாக்கை கேளிர்வ நாம் எல்லாரும் சகா இந்த வசனத்தை கேட்டு இருக்கிற நாங்கள் யாவரும் கூட அதனந்தையே நடியோதி சகாயம் மாடு அதன் பிரகாரமாய் நடக்க உதவி செய்யுங்க எவத்து தேவர ஆலய தேவர் சேவை தேவர காரியந்தரே மாடோதிக்கு சந்தோஷமாகி ஓடி வருது சகாயம் என்னைக்குமே கர்த்தருடைய ஆலயம் கர்த்தருடைய ஊழியம் என்றால் அதை செய்ய மனமகிழ்ச்சியாய் ஓடி வருகிறவர்களாய் நாங்கள் இருக்கணும் சாமி கொடுவதரல்லி கொடுக்கிறதுல மாடோதரல்லி செய்கிறதில் ஆராதனையல்லி ஆராதனையில் பக்தியல்லி பக்தியில் பிரார்த்தனையல்லி ஜபத்தில் பிரதி ஒன்றிலும் சக ஒவ்வொன்றிலும் கூட நான் சந்தோஷவாகிறோதிக்கே நான் மகிழ்ச்சியா இருக்க நீ சகாயம் மாடா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே எஸ்டே இம்சைகள் வந்துரும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எஸ்டே உராட்டுகள் வந்துரும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நான் இஞ்சாரோது இல்ல நான் பின் செல்ல மாட்டேன் ஆண்டவரே வாக்கேதாய ஆதாரத்தை இட்டுக்கொண்டு முன்னே ஓகேன வசனத்தை ஆதாரமாய் வைத்துக்கொண்டு நான் முன்னாடி செல்லுவேன் நான் சந்தோஷவாகி ஐ கேன் டு எனிதிங் ஃபார் யூ லார்ட் சந்தோஷமாக நான் உமக்கென்று என்ன வேணாலும் செய்வேன் ஆண்டவரே ஆமென் ஆமென் எம்ப இந்த பிரார்த்தனையை நீ கேளு குறைந்து போக கூடாது சந்தோஷமாக இருந்து வசனத்தின் சந்தோஷத்துல வாழ உதவி செய்யுங்க எல்லா நின் கையில் ஒப்பிஸ் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க பிரார்த்திஸ்தேன் தந்தையே இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமென் ஆமென் எல்லாரும் கூடி எல்லாரும்
எல்லாரும் சேர்ந்து நம்ம மனவே ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி எங்களுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி நம்ம மனவே கொண்டாடு கர்த்தர் செய்த சகல பாரங்களை மறந்தன்னு மரியாதை ஆமென் ஹalleluya God bless you see you again